शरदुदासये साधुजात सरसिजोदरा श्रीमुषादिशा सुरतनाथ ते सुल्कदासिका विरद वरदतो नेह किं वदः शरदुदासये साधुजात सरसिजोदरा सुरतनाथ ते सुल्कदासिका वरदनिघ्नदो नेह किं वदः. हरे कृष्णा. தானிஷா மேம் வரல, வந்துட்டாங்க. வந்துட்டு. ஓகே மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மேம். முடிஞ்சதா அந்த ஸ்லோகம்? ஓகே, ரொம்ப பெருசு இல்லையா, அதனால தான் காசு. இல்ல ஃபுல் இல்ல மேம், ஒரே 4 லைன் தான் பண்றோம். இது இல்லம்மா, அந்த ஸ்லோகம் சொல்றேன். ஓ, அந்த ஸ்லோகமா? சைத்தன்ய சப்தம். அது ஒண்ணுதான் முடிஞ்சிச்சு மேம். ஆமா, அது ஒண்ணுதான் உங்களுக்கு முடியும், அதனால தான் நான் கொஞ்சம் லேட்டா வந்தேன். இட் வில் பி டேக்கிங் டைம். இல்ல ஃபினிஷ். மாதாஜி Thank you so much. சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம். சொல்லுங்க. பாகவதத்துல 2வதுல 11வதுல அந்த கடைசி பாரா கொஞ்சம் விளக்கணும் மாதாஜி, புரியல மாதாஜி. 11 அது நான் அப்புறமா விளக்குறேன், ஊர்ல இருந்து வந்த பிறகு விளக்குறேன். டோன்ட் வரி, இப்ப வேண்டாம், சரியா? So நாளைக்கு காலையில you are leaving, no ma'am? Today oda class you are back on Thursday. Yes, today I will be back. Mostly Thursday வந்து கிளம்பறது தான், காலையில ஒன்னும் ஃப்ரீயா தான் இருப்பேன் நானு. Thursday if possible on the last day I try to take Bhagavatam. Okay. But till Wednesday I will not be there. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. பிரபுபாதாக்கு எப்படி இது குரு மகாராஜ் எப்படி மத்தாஜி இருப்பாரு? ஏதோ அப்டேட்ஸ் எல்லாம் எல்லாரும் வந்து you do chanting. ஓகே, உங்களால எவ்வளவு பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணுங்க குரு மகாராஜ் கோசம். தட் இஸ் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. குரு வந்து அந்த குரு பாடல் பாடலாம்ல மாதாஜி, குரு பாடல். ஓகே, இப்ப பாடுறேன் பாரு நான். ஓகே, பாடுங்க மாதாஜி. குருதேவ் கிருபபிந்து தியா கொரையை தாசே தினபே காஹதிஹினா. குருதேவ் கிருபபிந்து தியா கொரையை தாசே ரிணபே காஹதிஹினா. சகல சாஹானே பலதியா கோரோ நிஜமானே ஸ்பிராஹினா. சகல சாஹானே பலதியா கோரோ நிஜமானே ஸ்பிராஹினா. குருதேவ் கிருபபிந்து தியா கொரையை தாசே ரிணபே காஹதிஹினா. சகலே சம்மான கொரதே சாஹதி தேஹநாதோ ஜாதா ஜாதா. சகல சம்மான கொரதே சாஹதி தேஹநாதோ ஜாதா ஜாதா. தபிதோ காஹிபோ ஹரிநாம சுகே अपराधा हाय बेहटा. तबितो घाईबो हरिनाम सुके अपराधा हाय बेहटा. गुरुदेव कृपबिंदु दिया कोरयै दासे ऋणपे काहतिहीना. कभी है नो कृपा लबिया है जाना कृतहर्ता हाय बेहटा. कभी है नो कृपा लबिया है जाना कृतहर्ता हाय बेहटा. शक्ति बुद्धिहीना अमिहाति दीना
कोरमोरे आत्म सता शकति बुद्धिहीना अमिहाटी दीना कोरमोरे आत्म सता गुरुदेव कृपा बिंदु दिया कोरयै दासे त्रिनपे काहतिहीना हरे कृष्णा யாக்கையாத்தே அது कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे जो ज्ञाते विचारे किछु नाही पाई तोमरा करुणा सारा करुणा ना होइले कांदिया कांदिया प्राण ना राही बोहरा गुरुदेव कृपा बिंदु दिया कोरयै दासे त्रिनपे काहतिहीना हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे அது சடனா ஹரே கிருஷ்ணா வந்துச்சு மாதாஜி, அதனால தான் அப்படியே கண்டினியூ பண்ணிட்டேன். மாதாஜி பொருள் படிக்கட்டா மாதாஜி? ஓகே, பொருள் ஓகே, நீங்க வாசிங்க தமிழ்ல தான். ஓகே ஃபைன். என்கிட்ட இருக்குங்க, நானே வாசிக்கிறேன். வாசிச்சு அப்படியே உங்களுக்கு சொல்லிடுறேன். எத்தனாம் பக்கம் மாதாஜி அது? மாதாஜி 47 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே ஃபைன் ஃபைன் ஃபைன். தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ வெரி மச். 47. குருதேவரே, தங்களுடைய ஒரு துளி கருணையின் மூலம் இந்த சேவகனை புல்லை விட பணிவாக மாற்றுங்கள். சோ நாம புல், அதாவது பொறுமைக்கு புல் இல்லையா, டாலரன்ஸ். நம்ம எவ்வளவு மிதிச்சாலும் நம்ம மிதிச்சுட்டு அந்த பக்கம் போன பிறகு திரும்பி எழுந்து நிற்கும் புல்லு வந்து. ஸோ நம்ம மிதிச்சிட்டுமே அப்படின்னு நினைக்காது. எத்தனையோ பேர் புல்ல வந்து மிதிச்சு போறாங்க இல்லையா. ஸோ அத்தனை மிதிகளையுமே அந்த புல்லு வந்து தாங்கிக் கொள்கிறது. ஆனா எப்பவுமே நான் வந்து என்னை இப்படி மிதிச்சுட்டாங்களே, நான் இப்படிதான் வளைஞ்சுதான் விழுந்துருவேன், ஸோ நீங்க என்னை மிதிச்சிட்டீங்க, அவமானப்படுத்திட்டீங்க அப்படின்னு எப்பயுமே புல்லு நிற்கிறதே இல்லை. மீண்டும் அது எழுந்து நிற்கும் இல்லையா. அது போல அந்த புல்லை போல இருக்கக்கூடிய குணாதிசயத்தை எனக்கு வந்து அருளுவதற்காக பகவான், அதாவது குரு மகாராஜ் கிட்ட வந்து பிரார்த்திக்கணும் நம்ம எல்லாருமே. சோ ஒரு துளி இங்கே நம்மள நாமள மாத்திக்கிறதுக்காக குருவினிடத்துல வந்து நாம செய்யக்கூடிய சரணாகதிக்கான ஒரு சங்கல்பம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே, சோ ஒரு துளி கருணையின் மூலம், குருவினுடைய ஒரே ஒரு துளி கருணையினால நாம எவ்வளவு வேணும்னாலுமே வந்து மேன்மையான அந்த ஆன்மீகத்துல வந்து செல்ல முடியும். சோ அதுதான் உண்மையிலே நாம குருவிடத்துல கேட்க வேண்டிய கருணை. அது தவிர்த்து நாம பௌதீகத்துல இருக்கக்கூடியது எல்லாமே நாம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது தானாவே நம்ம பக்குவம் அடையும் பொழுது நம்முடைய தேவைகள் என்னவோ அது இறைவனுடைய கிருபையால நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதை கொண்டு நாம திருப்தி கொள்ளலாம். இப்படிப்பட்ட ஒரு பாவத்தை நாம வளர்த்துக்கணும். சோ நமக்கெல்லாம் அந்த பாவம் கிடையாது இல்லையா. ஒருவேளை நம்ம அடியெடுத்து வச்சிருக்கலாம், தெரியாது. ஒவ்வொருத்தருடைய உணர்தல் வேறு, பக்குவம் வேறு என்பதால யாரு அந்த பாதையில இருக்காங்கன்றது அவங்களாலதான் வந்து எவாலுவேஷன் பண்ணிக்க முடியும். ஓகே, ஒரு துளி கருணையின் மூலம் இந்த சேவகனை, அதாவது சர்வன் இல்லையா, அடியேன் தாசனை இல்லையா, புல்லை விட பணிவாக மாற்றுங்கள். என்னால மாற முடியல, ஏன்னா எனக்கு அகங்காரம் எனக்கூடிய பண்பு கண்டிப்பாக மறைந்து ஒளிந்து கொண்டிருக்கிறது. ஏன் அந்த 24 பண்புகள்ல வந்து தோன்றாத அருவத்தின் இல்லையா, தோன்றாத அருவத்தின் அந்த இந்த இயற்கையினுடைய, அதாவது தோன்றாத இந்த இயற்கையினுடைய 3 குணாதிசயங்கள்ல வந்து ஒரு பண்பு இல்லையா அப்படின்னா அந்த அகங்காரம் எனக்கூடிய அந்த பண்பு நமக்குள்ள மறைஞ்சுதான் இருக்கு. எப்ப வேணாலும் அது எழுந்து நின்னுடும் இல்லையா.
எப்ப நமக்கு ஈகோ ஹர்ட் ஆகுதோ அப்ப நம்ம அதாவது பர்ஸ்ட் ஆயிடுவோம் நம்ம, இல்லையா? அந்த ஈகோவே வந்து கலைந்து எரிந்திடணும். அப்ப நமக்கு அடுத்து நம்ம அந்த அகங்காரமே வெளிப்படுத்தாத ஒரு தன்மை நமக்கு ஏற்படும். எல்லா சிக்கல்களையும் சந்திக்கும் பலத்தை கொடுங்கள், இல்லையா? அப்படின்னா வாழ்க்கையில கண்டிப்பா சிக்கல்கள் உண்டு, அதை நாம கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும், இல்லையா? ஆனா அதையெல்லாம் தாங்கி செல்வதற்கு ஆன மனபலத்தை நாம கேட்கணும். மனபலம் இருந்தா உடல் பலமும் நிற்கும். உடல் பலம் மட்டுமே தேவைப்பட்டுன்னு கேட்டா வேஸ்ட். மன தைரியம் இன்றி, மனோபலம் இன்றி நம்மளால உடலுடைய வலிமையை வந்து உணரவே முடியாது. எவ்வளவு வலிமையா இருக்கிறவங்க கூட அவங்களுடைய அட்டாச்மெண்டா இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்போ ஒரு வஸ்துவோ அவங்கள விட்டு நீங்கி விட்டா அவங்களால அதை வந்து தாங்கி கொள்ள முடியாது. they will collapse actually, இல்லையா? அதனால மனம் எனக்கூடிய அந்த அதாவது ஆத்ம பலம் வந்து நமக்கு கண்டிப்பா தேவை. அது குருனுடைய கருணையால மட்டும்தான் கிடைக்கும், இல்லையா? சுயமரியாதைக்கான எல்லா ஆசைகளிலும் என்னை விடுவீங்கள், இல்லையா? அதுதான் சகல சஹனே பலதியா கோரு நிஜமானே ஸ்பீராஹினா, இல்லையா? அதுல இருந்து கண்டிப்பா வெளியில வரணும், இல்லையா? அதாவது உண்மையிலே நம்ம வெளியே வந்துடணும் அதுல இருந்து. அந்த இல்லைன்னா சம்டைம்ஸ் நம்ம வெளியில பேசுவோம், இல்லையா? நம்மள யாராவது ஏதாவது சொல்லிட்டா பரவாயில்ல விடுப்பா அப்படின்னு நம்ம போயிட்டே இருக்கலாம்னு நம்ம நினைப்போம். ஆனா எல்லா இடங்களிலுமே அதை போயிட்டு வாப்பான்னு போயிட்டு வரலாம் அப்படின்ற அந்த மனப்பக்குவம் நமக்கு இருக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம எதிர்பார்ப்பு ஏதாவது வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல நமக்கு அவமரியாதை ஏற்பட்டு விட்டா அதை வந்து நம்ம பெரிய ஒரு அவமானமா நினைக்க ஆரம்பிச்சிரும். அதனால மனசு எல்லாமே வந்து சஞ்சலம் அடையும். அதனால அப்படிப்பட்ட ஒரு இடம் எனக்கு தேவையே கிடையாது, இல்லையா? அதாவது அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையே எனக்கு அதாவது ஏற்படாத வண்ணம் இருக்கணும்னா நான் வந்து யார்கிட்டயுமே வந்து என்ன மதிக்கணும், என்ன ரெஸ்பெக்ட் பண்ணணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு என்கிட்ட இருக்கக்கூடாது, இல்லையா? அந்த எதிர்பார்ப்பு இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கலி மான அவமானம் எல்லாம் ஒரு போலதான் இருக்கும், இல்லையா? நம்மள எல்லாருமே வந்து மேல தூக்கி வச்சு பேசினாலும் பெருசா நம்ம எதுவும் அதுக்காக நம்ம வந்து ரியாக்ட் பண்ணாமலையும், இல்லையா? அடுத்து நம்மளை அவமானப்படுத்தினாலும் அதுக்காக கொந்தளிச்சு எழாமலையும் இருக்கக்கூடிய தன்மையை நம்ம வளர்த்துக்கிறோம். அப்ப அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது நம்ம மன்னிக்கக்கூடிய குணத்துல இருப்போம் நம்ம, இல்லையா? அப்ப இருந்தா இப்ப நம்ம பிருத்து மகாராஜ் தான் அப்படிதான் படிச்சோம், இல்லையா? பகவான் அதான் சொல்றார், மன்னித்து விடு இந்திரனைன்னு சொல்லிட்டு. சோ அந்த மாதிரி பாவத்தை நாம வளர்த்துக்கணும். நாதரே எல்லா உயிர் வாழிகளுக்கும் மரியாதை அளிப்பதற்கான சக்தி எனக்கு கொடுங்கள். சோ எனக்கு யாராவது டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணா நான் அதை வந்து பொறுத்து கொள்ளக்கூடிய அதை இக்னோர் பண்ணக்கூடிய அந்த பாவத்தை கொடு. ஆனா நான் யாரையுமே வந்து டிஸ்ரெஸ்பெக்டா நடத்தக்கூடாது. ஸோ இது அதாவது வைஷ்ணவ எட்டிகேட்ஸ். நேற்று இந்த டெம்பிள்ல வைஷ்ணவ பிரபுன்னு சொல்லிட்டு இருக்காரு, அவர் சொன்னார், அதாவது வைஷ்ணவ பஜன்ஸ் நம்ம எதற்கு பண்றோம் அப்படின்னாக்கா உண்மையிலேயே வைஷ்ணவ எட்டிகேட்ஸ் வந்து நம்ம கத்துக்கிறதே அந்த பஜன்ஸ். சோ பாகவதம், பகவத்கீதை மற்றும் சைத்தன்ய சரிதாமிரதம் இது மூணுத்தை பத்தியுமே அவர் வந்து விளக்குனார். ரொம்ப அழகா இருந்தது அந்த செஷன், ஒரு 10-15 நிமிஷம் தான். சோ பகவத்கீதை வந்து ஒரு விதமான அதாவது மூட், இட் இஸ் இந்த டிஃபரெண்ட் மூட், இல்லையா? பகவான் வந்து இந்த பிரபஞ்ச நன்மைக்காக அருளியது, இல்லையா? எப்படி இருக்கணும் ஒரு உயிர் வாழி இந்த பிரபஞ்சத்துல அப்படிங்கிற அந்த ஒரு ரோல் மாடல், இல்லையா? எந்தெந்த சூழ்நிலைகளை எப்படியெல்லாம் நம்ம கையாளணும், எந்த மாதிரி பக்குவத்திற்கு நம்மள நாம வந்து மாற்றி அமைத்து கொள்ளணும், அப்போ நாம இந்த பிரபஞ்சத்துல வாழும் பொழுது எந்த ஒரு சூழ்நிலைக்குமே நாம வந்து கட்டுண்டவர்கள் ஆகாம இருக்கிறதுக்கும் மீண்டும் இங்கே மினிமம் லெவல் பிறவாத ஒரு வரத்தை பெறுவதற்குமான மார்க்கத்தை வந்து பகவான் வந்து பகவத்கீதையில கொடுத்திருக்காரு, இல்லையா? சோ இது ஒரு விதமான ஒரு பாவத்தோட வந்து எடுத்து செல்லக்கூடிய ஒரு புஸ்தகம், இல்லையா? அதுதான் பேசிக் டிகிரி ஆன்மீகத்திலேயே. அடுத்து செகண்ட் பாகவதம் வந்து அந்த பகவத்கீதைய வந்து நாம் படிச்சு தெரிஞ்சிட்டு இருந்தாலும் அதை வந்து பக்குவமான முறையில வந்து நாம் எடுத்துட்டு போகணும்னா பாகவதத்தை வாசிக்கணும். பாகவதம் நமக்கு எதை எடுத்துரைக்கிறது? மகாபாகவதர்களுடைய வாழ்க்கை, அவர்களுடைய சரித்திரம் மற்றும் பகவானுடைய லீலைகள், பகவானுடைய செயல்பாடுகள், இவை எல்லாமே எடுத்துரைக்கிறது. சோ இவையெல்லாம் கேட்க இதுல வந்து சிலது நம்ம பிரேயர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்கணும்னா பிரேயர்ஸ், இல்லையா? அந்த பிரேயர்ஸ் மூலியமா தான் நம்மளுடைய அதாவது இந்த சிம்பிளிசிட்டி, இல்லையா?
அதாவது சகிப்புத்தன்மை, புல்லை போல ஒரு ஹியூமிலியேஷன் வரணும்னா நம்ம வந்து பிரேயர்ஸ் பண்ணா மட்டும்தான், நம்ம பிரேயர்ஸ்ல மட்டும்தான் நம்மளால பாகவதத்துல எடுத்துக்க முடியும். மத்தபடி அது வந்து ஒரு புராணம் இல்லையா அந்த மாதிரி. ஆனா சைத்தன்ய சரிதாமிரதம் அப்படி கிடையாது, கௌரலீலா அப்படி கிடையாது. கௌரலீலா டெல்ஸ் எவ்ரிதிங். அதாவது ஒரு வைஷ்ணவ எட்டிகேட் எப்படி இருக்கணும், எவ்வளவு ஹியூமிலியேஷன் வரணும் இல்லையா. நரோத்தமதாச தாகூர் இல்லையா, கிருஷ்ணதாஸ் கவிராஜ தாகூர், அவர் வந்து சைத்தன்ய சரிதாமிரதத்தை எப்படி ஏற்றினார் ஆக்சுவலி. அவருடைய அதாவது அவருடைய குருநாதர் விருந்தாவன, ஐ திங்க் ஐ எம் நாட் ஏபிள் டு ரீகலெக்ட், அந்த பேர் ஒரு வாட்டி தான் கேட்டேன் நான். அவர் பகவானுடைய லீலைகள், அதாவது சைத்தன்ய மகாபிரபுடைய லீலைகளை வந்து அவரை வந்து எப்படி அமுதம் போல பருகினாராம். அந்த அமுதம் போல பருகிய அவருடைய இதழ்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்க அந்த உதட்டு ஓரம் இருந்து கீழே வந்து விழுந்த ஒரு 2-3 துளிதான் நான் இந்த சைத்தன்ய சரிதாமிரதத்துல கொடுத்துருக்கேன். அவ்வளவுதான் கொடுத்துருக்கேன். தட்ஸ் இட். நமக்கு வந்து அதுவே பெரிய பெரிய விஷயமா தெரியுது இல்லையா. அதுவே நிறைய இருக்கே படிக்கிறதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா அங்க அந்த வைஷ்ணவருடைய ஹியூமிலியேஷன் லெவல பார்க்கணும். அதாவது எல்லாமே தெரிந்தாலும் தனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்றது வந்து சும்மா சொல்றது இல்லப்பா, உதட்ட அளவுல கிடையாது. வித் ரெஸ்பெக்ட் டு த, அதாவது உணர்ந்து இல்லையா, தான் எதையுமே வந்து பெருசா செய்யல, சாதிக்கல, இந்த இடத்துல தான் இதை வந்து சொல்லல, இதெல்லாம் வந்து இறைவனால வந்து வழங்கப்பட்டிருக்கு, குரு பரம்பரா மூலியமா வந்து எடுத்துட்டு வரோம், எல்லா கிரெடிட்டுமே வந்து அந்த குரு பரம்பராக்கு தான் போறது அப்படிங்கறது எல்லாமே வந்து ரொம்ப அழகா வந்து குரு வந்தனத்துல கூட, நம்ம குரு வந்தனத்துல என்ன பாடுறோம், நம்ம ரொம்ப அழகா இருக்கும் அந்த குரு வந்தனம். நம்ம காலையில அந்த பிரபுபாதருடைய குரு வந்தனம் வரும் இல்லையா, அது அந்த குருனுடைய கருணை இல்லையா. ஒரு நிமிஷம் எங்க பாடல. ஓகே, ஸோ குரு வந்தனத்துல ஒவ்வொரு வரியுமே வந்து நிறைய கருத்துக்கள், அதை நம்ம வாசிக்கணும். ஸோ அப்படி நாம அடுத்தவங்களுக்கு மரியாதை எந்த இடத்துலயுமே டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். திஸ் ஆர் ஆல் வைஷ்ணவ எட்டிகேட்ஸ் ஆக்சுவலி. ஸோ வைஷ்ணவர்கள் வந்து இந்த குவாலிட்டிஸ் இருக்கணும். ஓகே, அப்போ அப்போதுதான் என்னால் ஹரிநாமத்தை பரவசத்துடன் பாட முடியும். இதுதான் உண்மை. எப்ப நாம வந்து வைஷ்ணவ குவாலிட்டிஸை வந்து அபிவிருத்தி செய்துக்கிறோமோ அப்போ ஹரிநாமத்தினுடைய மகிமையை வந்து உணர்றதுக்கான பக்குவம் கண்டிப்பா கிடைக்கும். சோ நீங்க எப்பயாவது ஒரு க்ஷணம் உங்களுடைய வாழ்க்கையில மிக கடினமான ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அப்ப இறைவனை பிரார்த்திச்சிருப்பீங்க. அந்த இறைவனை பிரார்த்திக்கும் பொழுது குருவுக்கு பிரார்த்தனை செய்துட்டு நீங்க வந்து அந்த பிரார்த்தனைகளை எடுத்துட்டு போகும்பொழுது நீங்க அப்போ உட்கார்ந்து சொல்லக்கூடிய ஹரிநாம மந்திரம் வந்து ரொம்ப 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 அதாவது ஸ்ட்ராங்கா வந்து உங்க மனசை வந்து அந்த நாமங்களுடைய ருச்சியை வந்து லைத்து இருக்கும், அதை பருக ஆரம்பிக்கும் இல்லையா. அப்ப வாழ்க்கையில குந்தி தேவி சொன்ன மாதிரி நம்ம எப்பவுமே கிருஷ்ணா எனக்கு எப்பவுமே கஷ்டத்தை கொடு, அப்பதான் உன்னை வந்து நான் நினைக்கக்கூடிய அந்த மனசு எனக்கு இருக்கும் அப்படிங்கிற அந்த குவாலிட்டி நம்ம எல்லார்கிட்டயுமே வரணும் இல்லையா. தட் இஸ் ட்ரூத். கடினமான சூழல மட்டும்தான் நம்மளால இறைவனை முழுசா வந்து உணர முடியும். எந்த அளவுக்கு நம்ம கடினமான சூழ்நிலையில இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் இறைவனை நோக்கி செல்கின்றோம். ஏன்னா நம்ம அந்த கடினமான சூழ்நிலையை எதிர்கொள்ள வேண்டிய திறனை நம்மளால செய்து கொள்ள முடியாது இறைவனுடைய கருணையின்றி இல்லையா. சோ அவருடைய கருணையை நாம கண்டிப்பா யாசிப்போம். இந்த சூழ்நிலை எவ்வாறு எடுத்து செல்வது என்பது நமக்கு தெரியாத பொழுது இதற்கான வழி நடத்துதலை வந்து இறைவன்கிட்ட கண்டிப்பா கேட்போம், குரு கிட்ட கேட்போம் இல்லையா. சோ அந்த ஒரு நிலை நம்ம பரவசத்துடன் நாமத்தை பாடுவது என்பது எப்ப வரும்னா நமக்கு கடினமான சூழ்நிலையில் தான் இல்லையா. சோ அப்படிப்பட்ட எனது எல்லா அபராதங்களும் என்னை விட்டு விலகும் இல்லையா. அப்ப அபராதமே இருக்காது. நாம் எப்போ ஆழ்ந்து இருந்து நம்ம பக்தி பண்றோமோ அப்ப கண்டிப்பா அபராதங்கள் என்பது இருக்காது. நாதரே நான் தங்களது கருணை அடைவது எப்பொழுது அப்படின்னா குருனுடைய மர்சி இல்லையா. நம்ம எப்ப அடைவோம் அப்படிங்கிற கொஸ்டின். நான் மிகவும் வீழ்ச்சி அடைந்தவன், அது உண்மைதான் இல்லையா. நாம் எல்லாருமே இங்க வந்த பிறகு வீழ்ச்சி அடைந்தவர்கள் தான், அதுல எந்த டிஃபரன்சியேஷனே கிடையாது, எல்லாருமே அவ்வளவுதான், ஒண்ணுதான். சக்தியும் புத்தியும் இல்லாதவன் இல்லையா. சக்தியும் இறைவனாலதான் நமக்கு படைக்கப்பட்டிருக்கு. நம்ம வீக் மைண்டடா இருக்கும் பொழுது நம்மகிட்ட இந்த சக்தியும் வேலை செய்யாது, புத்தியும் வந்து வேலை செய்யாது. அருள் கூர்ந்து என்னை உமது பிரிய சேவகனாக மாற்றுங்கள் இல்லையா. சக்தி ஹமிஹாட்டி வீணா இல்லையா. அதாவது உங்களுக்கு தொண்டு புரியக்கூடிய அத்தகைய ஒரு பிராப்தத்தை பெறுவதற்கான அந்த குவாலிபிகேஷன் எனக்கு கண்டிப்பா வேணும் இல்லையா. அந்த தகுதியை அடைவதற்கான மார்க்கத்தை எனக்கு நீங்கள் வந்து அருளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு
குரு மகாராஜ் கிட்ட நம்ம கேட்கணும். என்னை நான் அலசி பார்க்கும் பொழுது இல்லையா, ஜோகியதா அப்படிங்கிறது வந்து யோகியதை அப்படின்னு சொல்றதுதான் ஜோகியதா. யோ இது வந்து நம்ம பாத்துக்கணும். ஓகே, யோகியதை கிடையாது. ஜோகியதே விசாரே கிச்சுனாஹி பாய் இல்லையா, அதாவது இல்லையா, அத வந்து பார்க்கும்பொழுது என்னிடம் கொஞ்சமும் யோகியதை தகுதியே கிடையாது. அதாவது இந்த ஹரிநாமத்தை சொல்றதுக்கான அந்த, அதாவது தவறின்றி இல்லையா, அபராதம் இன்றி நான் அதை சொல்வதற்கான குவாலிபிகேஷன் எனக்கு கிடையவே கிடையாது. எப்பவுமே அபராதத்தோட தான் சொல்லுவேன். ஏன்னா என் மனசு வந்து அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கக்கூடிய மனசு இல்லையா. அப்போ இன்அட்டென்டிவ் சாண்டிங் அதிகபட்சமா இன்அட்டென்டிவ் சாண்டிங்ல இருக்கும். சோ அது உண்மையிலே அபராதத்தோட செய்யக்கூடிய சாண்டிங் தான். உமது கருணை மட்டுமே எனக்கு எல்லாமாக உள்ளது இல்லையா, அதாவது குருனுடைய கிருப்பா மட்டும்தான் எனக்கு இருக்கு. அது இல்லாம நான் இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே பண்ண முடியாது. அந்த கருணை இல்லை எனில் அழுது என் உயிர் மூச்சை கைவிடுவேன் கண்டிப்பா இல்லையா. அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து சரணாகதி அடைந்து குருவினிடத்தில் நாம் கேட்கணும். சோ நாம அபராதங்கள் எல்லாமே நாம கண்டிப்பா வந்து வெளியில வரணும்னா இந்த பிரார்த்தனை நீங்க காலையில நீங்க பண்ணுங்கோ. ஓகே, இந்த பிரார்த்தனை நீங்க பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாம ஜபங்கள் பண்ணுங்கோ. சோ தட் குருவின் பாதங்களை எண்ணிக்கொண்டு இந்த பிரார்த்தனை பண்ணி அதுக்கப்புறம் நாம ஜபங்கள் பண்ணுங்க, கண்டிப்பா நன்மை பெறும். நான் ட்ரை பண்ணல, பட் ஜஸ்ட் இன்ஸ்டன்டேனியஸா வந்ததுனால இந்த அர்த்தத்தை படிச்ச பிறகு நாம அதை புரிஞ்சுக்கணும். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நாம இப்போ 4th ஸ்லோகத்துக்கு போகலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு ஆபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே शलाकये चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा शिवपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते। सप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। तो नान्गावदु पदम पुरुषा यदि, जयंती माताजी वासी, पुरुषा यदि मुह्यन्ति द्वादृशा देव मायया श्रम एव परं जादो दीर्घया वृद्ध सेवया। यस, हरे कृष्ण माताजी। पुरुषा यदि मुह्यन्ति द्वादृशा देव मायया श्रम एव परं जादो दीर्घया वृद्ध सेवया। மொழிபெயர்ப்பு: உன்னை போன்றவர்கள், சாரி மாதாஜி, புருஷ மனிதர்கள், யதி இப்படி இருந்தார், முஹ்யந்தி குழப்பம் அடைகின்றார், துவா திருஷா உன்னை போல், தேவ பரமபுருஷர், மாயையா சங்கதியினால், சிரம பெருமுயற்சி, ஏவ உறுதியாக, பரம் ஒன்றே, ஜாத உண்டாக்கியது, தீர்க்கயா நீண்ட காலத்திற்கு, விருத்த சேவையா தனது முன்னோடிகளுக்கு பணி செய்வதன் மூலம். மொழிபெயர்ப்பு: உன்னை போன்றவர்கள் உனது முந்தைய ஆச்சாரியர்களின் கட்டளைகளின்படி நடந்ததினாலேயே இவ்வாறு சிறந்து விளங்க முடிகின்றது. அப்படியில்லாத எனது பௌதீக சக்தியின் செல்வாக்கிற்கு ஆட்பட்டிருந்தால் உனது முன்னேற்றம் என்பது கால விரயம் என்றே கருதப்படும். பொருளுரை: இஸ்லோகத்திலுள்ள விருத்த சேவையா என்னும் சொல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. விருத்த என்பதற்கு முந்தைய என்றும், சேவையா என்பதற்கு பணி என்றும் பொருள்படும். பரம்பரை முறை அல்லது எவரும் உயர்ந்த அறிவினை பெற்றுவிட முடியாது. பிருது மகாராஜாவும் இம்முறையிலேயே பயிற்சி பெற்றவர். ஆகையினால் அவரை சாதாரண மனிதராக கருதிவிட முடியாது. உடலின் புறத்தோற்ற கருத்துடைய சாதாரண மனிதன் ஜட இயற்கையின் குணங்களினால் எப்போதும் குழப்பம் உருவார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி, வெரி நைஸ். அதகாயம் இமம் வித்வான் ஆவித்யா காம கர்மபி ஆரப்த இதி நைவாஸ்மின் பிரதீபுத்தோ அனுஷ்ஜதே. எஸ் வாசி.
கீதா மாதாஜி, ஜானகி ரமன் பிரபு. எஸ், யாராவது வாசி. கீதா மாதாஜி வாசி. இருந்தாங்களே அவங்க கீதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜானகிரமன் பிரபுஜி நீங்க வாசிக்கல. என்ன வாசிக்கிறவங்க நமக்கு ஆப்ஷன் கொடுத்தா விட. ஓகே, கேக்குதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஸ்கிரீன் தெரியலங்க மாதாஜி. ஹரே ஸ்கிரீன் கிருஷ்ணா. இப்ப நான் எடுத்தேன், நீங்க எங்க இருக்கீங்கன்னு எனக்கு தெரியணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. தாமதமின்றி கொஞ்சம் வாசிங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி. 4th one மாதாஜி. யா 5. புருஷாயதி முக்ஷந்தி திருஷ் வத்ருஷா தேவமாயா. மாதாஜி மாதாஜி. படிக்கிறீங்க. ஓகே மாதாஜி. அத காயம் இமம் வித்வான் அவித்யா காம கர்மபிஹி ஆரப்த இதி நைவாஸ்மின் பிரதிபுத்தோ அனுஷஜதே. எல்லாரையும் மியூட் பண்ணிடுறேன் நானு. கீதா மாதாஜி நீங்க மியூட் பண்ணி வாசி, அன்மியூட் பண்ணி வாசி. ஸ்கிரீன் தெரியலங்க மாதாஜி. தெரியுது மாதாஜி. இப்ப தெரியுதுங்க மாதாஜி. கர்மபி செயல்களிலும் ஆரப்திய செய்யப்பட்டது இது இவ்வாறு நான் இல்லை ஏவ உறுதியாக அசமிம் இந்த உடலுக்கு பிரதிபுத்த அறிகின்றவன் அறிவிக்கிறவன் அனுஷஜதே பழக்கத்திற்கு அடிமையாதல். மொழிபெயர்ப்பு. உடலின் புறத்தோற்ற கருத்துக்களை நன்கு அறிந்தவர்கள் இந்த உடலானது அறியாமை, ஆசை மற்றும் மாயையின் விளைவினால் வரும் செயல்கள் அடங்கியவை என்றும் ஆகையினால் இவ்வுடலுக்கு நாம் அடிமையாகிவிடக் கூடாது என்று உணர்ந்தவர்களே. பொருளுரை. இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிட்டிருப்பது போல் கற்றறிந்தவர்கள் நாம் இந்த உடலாக மட்டுமே இருக்கின்றோம் என்று ஒத்து கொள்ள மாட்டார்கள். அறியாமையின் படைப்பு ஆதலினால் உடலுக்கு இருவிதமான செயல்கள் இருக்கின்றன. உடல் உணர்வினால் புலன்களின் திருப்தியே நமக்கு உதவும் என்று நாம் நினைத்தால் நாம் மாயையில் இருக்கின்றோம் என்று பொருள். மற்றொரு விதமாக மாயை என்னவென்றால் இப்பொய்மை உடலின் இச்சையை திருப்தியுற செய்வதினாலும் அல்லது சொர்க்க லோகத்தை அடைவதனாலும் அல்லது வேத சடங்குகளை செய்வதினாலும் ஒருவன் மகிழ்ச்சி அடையலாம் என்று நினைப்பது இவையெல்லாம் மாயின் லீலைகளே. இது போன்ற அரசியல் விடுதலைக்காக செய்யப்படும் செயல்களாலும் சமூக மற்றும் மனிதாபிமான செயல்களினாலும் இவ்வுலக மக்களை மகிழ்ச்சி உற செய்ய முடியும் என்கின்ற நினைப்பு அதுவும் மாயையே. காரணம் அதுவும் இவ்வுடல் சார்ந்த தத்துவத்தின்று வந்ததினால் மாயையே ஆகும். உடலை மையமாக கொண்டு நாம் கொண்டுள்ள ஆசைகளும் செயல்களும் மாயையே. இதையே பகவான் விஷ்ணுவும் பிருது மகாராஜிடத்தில் தெரிவிக்கிறார். இவ்வாறு வேள்விகள் செய்வது சாதாரண மனிதர்களுக்காக செய்யப்படுவது என்றும் அவரை பொறுத்தவரை இது போன்ற வேள்விகள் செய்ய தேவையில்லை என்றும் கூறுகிறார். பகவத்கீதை 2.45 இக்கருத்து உறுதி செய்கிறது. திரைகுண்ய விஷயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவர்ஜுனா நிர்பந்தோ நித்ய சத்வ சதோ நிர்யோக ஷம ஆத்மவான். வேதங்கள் முக்கியமாக சில இயற்கையின் முக்குணங்களை பற்றியே பேசுகின்றன. ஓ அர்ஜுனா, முக்குணங்களின்றும் விடுபடுவாயாக. எல்லோரிடம் உயர்ந்தவன் ஆகுக. எல்லா இருமையிலிருந்தும் அடைதல் காத்தல் என்றும் கவலைகளிலிருந்தும் விடுதலை பெறுக. எப்போதும் ஆத்மா நிலைத்து நிற்பாயாக. வேதங்களில் கூறப்பட்டுள்ள சடங்கு முறைகள் எல்லாம் அடிப்படையில் ஜட இயற்கையின் முக்குணங்களை சார்ந்தே இருக்கின்றன. அதனால் இது போன்ற வேத நடைமுறைகளையும் கடந்து விட வேண்டும் என்று அர்ஜுனன் அறிவுறுத்தப்பட்டான். அர்ஜுனன் செய்வதற்கு அறிவுறுத்தப்பட்டதெல்லாம் உன்னதமான பக்தி தொண்டே ஆகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாரி மாதாஜி, போன் ஆன் பண்ண முடியல. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ. அசம்சக்த சரீரே அஸ்மின் அமுனோத்பாதிதே கிருஹேஹ
அபத்யே திரவிணேவாபி கிரஹ குர்யான் மமதாம்புதஹ. வாசிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பதம் ஹரே 6. கிருஷ்ணா. அசம்சக்த சரீரே ஸ்மின் அமுனோத்பாதியே கிருஹே அபத்யே திரவிணேவாபி கச் குர்யான் மமதாம் புதஹ. அசம்சக்த பற்றில்லாதிருக்கின்ற சரீரே உடலுக்கு, அஸ்மின் இந்த, அமுனா இது போன்ற உடல் சார்ந்த உணர்வு, உட்பாதிதே செய்யப்பட்டது, கிருஹே வீடு, அபத்யே குழந்தைகள், மமதாம் நெருங்கிய தொடர்பு, புத அறிஞர்கள். மொழிபெயர்ப்பு. உடல் சார்ந்த உணர்வின் பால் தொடர்பில்லாத அறிஞர்கள் எவ்வாறு உடல் சார்ந்த வீடு, குழந்தைகள், செல்வம் போன்ற உடலியற் பொருள்களினால் பாதிக்கப்படுவார். பொருளுரை. வேத சடங்குகள் எல்லாம் முழுமுதற் கடவுளான பகவான் விஷ்ணுவை திருப்திப்படுத்துவதற்காகவே செய்யப்படுகின்றன. இவ்வாறு செய்வதன் மூலம் ஒருவன் பகவானை திருப்திப்படுத்துவதில்லை, மாறாக அது அவன் சொந்த புலன்களை திருப்திப்படுவதற்கு பகவான் அளிக்கும் அனுமதியாகும். அதாவது புலன் நுகர்ச்சியில் சேர்ந்த உலகாயத பாதிகளுக்கு அவர்கள் புலன் உணர்ச்சிகளை திருப்திப்படுவதற்காக அளிக்கப்படும் அனுமதி அல்லது உரிமையே இது போன்ற வேத சடங்குகளை செய்வது என்பதாகும். இதுவே திரைகுண்ய விஷயாவேதா. வேத சடங்குகள் ஜட இயற்கையின் முக்குணங்களையே அடிப்படையாக கொண்டவை. இந்த பௌதிக கட்டுப்பாட்டினை தாண்டி சென்ற பெரியோர்கள் இது போன்ற வேத சடங்குகளில் அக்கறை கொள்வதில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் முழுமுதற் கடவுளுக்கு செய்யும் அன்பு பணியே தங்கள் உயர்ந்த கடமையாக முனைப்பு காட்டுவார்கள். அப்படிப்பட்ட இறைப்பணியே நிஸ்திரை குன்யா என்று அழைக்கப்படுகிறது. இறைவனுக்கு செய்யும் பக்தி பணிக்கும் உடல் இன்பம் உடைய பௌதிக உணர்வுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. 7 ஸ்லோகம். ஏகசீத ஸ்வயம் ஜோதி நிர்குணோ அசௌ குணாஸ்ரய சர்வகுணாவ்ருத்த சாக்ஷ நிராத்மாத்மன பரஹ. புஷ்ப மாதாஜி வாசிங்க. புஷ்ப மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ். ஏக சித்த ஸ்வயம் ஜோதிர் நிர்குணோ அசௌ குணாஸ்ரயः சர்வகோணாவ்ருத சாட்ச நிராத்மாத்மாத்மன பரஹ. ஏக ஒன்று, சித்த தூய, ஸ்வயம் ஆத்மா, ஜோதி ஒளி, நிர்குண பௌதீக தகுதிகள் இன்றி, அசௌ அந்த, குண ஆசிரிய நற்றகுதி நல்ல தகுதிகளின் உறைவிடம் பெற்றோர், அனாவருத விஷயங்களினால் மறைக்கப்படாதிருக்கின்ற சாட்சி, நிராத்மா மற்றொரு ஆத்மா இன்றி, ஆத்மன உடல் மற்றும் மனதிற்கு பர உன்னதமான. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாவுக்கு ஜே. தனிப்பட்ட ஆத்மாவானது தனிப்பட்ட ஒன்றாகவும் தூய்மையானதாகவும் பௌதீகமற்றதாகவும் சுய ஒளி கொண்டதாகவும் இருக்கிறது. அவரே நற்குணங்களின் உறைவிடமாகவும் எங்கும் நிறை பொருளாகவும் இருக்கிறார். அவருக்கு எந்தவித பொருள்களினாலான மேல் உரையும் கிடையாது. அவரே எல்லா விதமான செயல்களுக்கும் சாட்சியாக இருக்கின்றார். பிற உயிர்களிடமிருந்து அவர் தன்னை தனியே வேறுபடுத்தி வைத்திருக்கின்றார். உருவெடுத்து வந்த ஆத்மாக்களுக்கு என்றும் அவர் மேலானவராகவே இருக்கின்றார். பொருளுரை. இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் 2 முக்கியமான வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்பட்டு இருக்கின்றன. அவை அசம்சக்தக, அதாவது எந்தவித பற்றுதலும் இன்றி, மற்றும் புதக, அதாவது எல்லாவற்றையும் அறிந்தவராக என்பவை ஆகும். எல்லாம் அறிந்தவர் என்பதற்கு ஒருவன் தனது உண்மை நிலையினையும் அதுபோல் முழுமுதற் கடவுளின் நிலையினையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று பொருளாகும். ஸ்ரீ விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூர் அவர்கள் இந்த ஸ்லோகத்தில் பகவான்
விஷ்ணு தன்னை பற்றி அல்லது பரமாத்மாவை பற்றிய இப்படி கூறுகிறார் என்கிறார். பரமாத்மாவானது தன்னை எப்போதும் உருவம் கொண்ட ஆத்மா மற்றும் ஜட உலகினின்று தனித்தே வைத்திருக்கின்றது. ஆகவே அவர் பர என்று சொல்லப்படுகின்றார். அப்படி பர அல்லது முழுமுதற் கடவுள் ஏக, அதாவது ஒருவர் ஆவார். பகவான் ஒருவரே. அதே சமயம் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் இந்த ஜட உலகில் பல்வேறு வடிவங்களை கொண்டிருக்கின்றன. இங்கே தேவர்கள், மனிதர்கள், மிருகங்கள், மரங்கள், பறவைகள், தேனீக்கள் என்று பலவும் இருக்கின்றது. ஆகையினால் உயிர்கள் என்பது ஏக, ஒன்று அல்ல, அநேகமாகும். வேதங்களிலும் இது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நித்யோ நித்யானாம் சேதன சேதனாம். வாழ்கின்ற உயிர்கள் என்பவை பலவாக இருக்கின்றன. அவை பௌதிக உலகில் சிக்குண்டு இருப்பதினால் தூய்மையானவை அல்ல. ஆனால் முழுமுதற் கடவுளோ தூய்மையாகவும் தனித்தும் இருக்கின்றார். பௌதீக உடலால் மூடப்பட்டிருப்பதால் இந்த உயிர்கள் சுய ஒளி கொண்டவை அன்று. ஆனால் முழுமுதற் கடவுளும் பரமாத்மாவாகவும் இருப்பவர் சுய ஒளி கொண்டவர். ஜட இயற்கையின் குணங்களினால் மாசூண்டிருக்கும் உயிர்கள் ஸ்குண என்று அழைக்கப்படுகின்றன. அதே சமயம் பரமாத்மாவான முழுமுதற் கடவுளோ ஜட இயற்கை குணங்களால் பாதிக்கப்படாதவராக இருப்பதால் அவர் நிர்குணர் ஆவார். பௌதிக தன்மைகளில் ஈடுபட்டிருக்கும் உயிர்களே குணாசிரிதவாகவும், முழுமுதற் கடவுளானவரோ குணாசிரயவாகவும் இருக்கின்றார். பந்தப்பட்ட ஆத்மாக்களின் பார்வை பௌதீக மாசினால் மறைக்கப்பட்டிருப்பதனால் அவன் தனது செயல்களுக்கான காரணங்களையோ அல்லது தனது கடந்த காலத்தையோ காண முடியாதவனாக இருக்கின்றார். முழுமுதற் கடவுளோ பௌதீக உடலினால் தன்னை மறைத்து கொள்ளாததினால் அவர் உயிர்களின் எல்லாவித செயல்களையும் ஒரு சாட்சியாக இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆனால் இருவருமே, அதாவது உயிர்வாழியும் பரமாத்மாவான முழுமுதற் கடவுளும் ஆத்மாக்களே ஆவர். அவர்கள் தன்மையினால் ஒன்றாக இருந்தாலும் பல்வேறு வழிகளில் வேறாகவும் இருக்கின்றார்கள். குறிப்பாக உயிர்களிடம் இல்லாத 6 வகை வளங்களை முழுமுதற் கடவுளானவர் தன்னிடத்தில் கொண்டிருக்கின்றார். முழு அறிவு என்பதன் பொருள் ஜீவாத்மா அல்லது உயிர் தன்னுடைய நிலையினையும் முழுமுதற் கடவுளின் நிலையினையும் அறிந்து கொள்வது, அதுவே முழு அறிவு ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லாஸ்ட் ஸ்லோகம் இன்னைக்கு வினிதா கேசரி மாதாஜி வாசி. இந்த ஸ்லோகம் புஷ்ப மாதாஜி படிச்ச ஸ்லோகத்துல ஆத்மா பரமாத்மாவுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை வேற்றுமை இது ரெண்டுத்தையுமே நம்ம பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங் பிலாசபி. நோட் புக் இருந்தா எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? எழுதிக்கிறது. ய ஏவம் சந்தம் ஆத்மானம் ஆத்மஸ்தம் தேவ பூருஷः நாஜ்யதே பிரக்ருதிஸ்தோ அபிதத் குணை சாமயி ஸ்திதः. हरे कृष्णा माताजी. एवं संतम आत्मानं आत्मस्थं वेद पुरुष नाज्यते प्रकृतिस्थो अभितत् गुणैर्मयि स्थित. யாரேனும் ஒருவர் ஏவம் இவ்வாறு சந்தம் இருக்கின்ற ஆத்மானம் தனிப்பட்ட ஆத்மா மற்றும் முழுமுதற் கடவுள் அதாவது பரமாத்மா ஆத்மஸ்தம் அவனது உடலுள் இருக்க பெற்ற வேத அறிகிறவன் பூருஷ மனிதன் ந இல்லை அஜ்யதே பாதிக்கப்படுதல் பிரகிருதி ஜட இயற்கையினால் ஸ்த இடம்பெறுதல் அபி இருந்தாலும் தத் குணை ஜட இயற்கையின் குணங்களினால் ச அப்படிப்பட்ட மனிதன் மயி என்னிடம் ஸ்தித நிலையாய் இருக்கின்றான். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். ஜட இயற்கையினுள்ளே இருந்தாலும் பரமாத்மாவை பற்றியும் ஆத்மாவை பற்றியும் முழு அறிவுடையோன் ஜட இயற்கையின் குணங்களினால் பாதிக்கப்படுவதில்லை. அவன் எப்போதும் எனது உன்னத அன்பு தொண்டிலேயே இருக்கின்றான். பொருளுரை. முழுமுதற் கடவுளானவர் இப்பௌதீக உலகில் தோன்றினாலும்
அவர் ஜட இயற்கையின் குணங்களினால் பாதிக்கப்படுவதில்லை. அதுபோல முழுமுதற் கடவுளிடம் தன்னை இணைத்துக் கொண்டிருப்பவர்கள் அவர்கள் பூத உடல் பெற்றிருப்பினும் அல்லது இந்த பௌதீக உலகில் இருந்தாலும் பௌதீக குணங்களினால் பாதிக்கப்படுவதில்லை. இது மிகவும் அருமையான பகவத்கீதை 14.26 ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டுள்ளது. மாம்சயோ வெபிச்சாரேன பக்தி யோகேன சேவதே சகுணான் சமதீக்கை தான் பிரம்ம பூயாய கல்பத்தே. என் நிலையிலும் பின்வாங்காது பகவானின் பக்தி பணியில் தன்னை முழு நேரம் ஈடுபடுத்திக் கொண்டிருப்போன் பௌதீக குணங்களை எல்லாம் கடந்து பிரம்மத்தை உணரும் பேறு பெறுகின்றான். இது சம்பந்தமாக ஸ்ரீல கோஸ்வாமி கூறுகிறார், என் நேரம் இறைவன் பக்தி பணியிலேயே தனது உடல் மனம் வார்த்தையினால் ஈடுபட்டிரும் இப்பௌதீக உலகில் வாழ்ந்தாலும் அவன் விடுதலை பெற்றவனாகவே கருதப்படுகிறான் என்ற. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அந்த இடத்துல முடியல போல என்ற அப்படி. அதாவது அந்த மாதிரிங்கிறத வந்து சொல்லணும். அதாவது என்று கருதப்படுகிறது அப்படின்னா என்று விளக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கறத வந்து சொல்லணும். அது சென்டென்ஸ் முடியல அவங்க. ஹரே கிருஷ்ணா. புருஷாய விமுஹ்யந்தி வாத்ருஷா தேவ மாயயா ஸ்ரம ஏவ பரம் ஜாதோ தீர்கயா விருத்த சேவையா. விருத்த அப்படின்னாலே வந்து அதாவது பழைய அப்படின்ற வயதானவர்கள், முதியோர்கள் அல்லது முன்னோர்கள். ஆமா, விருத்த என்றாலே வயது, ஓல்டு. ஓகே, சோ வயதை பத்தி சொல்றது ஆக்சுவலி எப்படின்னா, எந்த ஒரு வஸ்து இந்த வஸ்து வந்து வாங்கி நான் ஒரு 10 வருஷம்னாக்கா 10 years, அதாவது ஓல்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வயதை பற்றி சொல்றது, முதுமையை பற்றி விளக்குறது ஆக்சுவலி. ஓகே, சோ புருஷ எதி, அதாவது புருஷ மனிதர்கள் எதி இப்படி இருந்தார், முஹ்யந்தி குழப்பம் அடைகின்றனர், துவாதிருஷா உன்னை போல், தேவ பரமபுருஷர், மாயையா சங்கதியினால், ஸ்ரம பெருமூச்சு, ஏவ உறுதியாக, பரம் ஒன்றே, ஜாத உண்டாக்கியது, தீர்க்கயா நீண்ட காலத்திற்கு, விருத்த சேவையா தனது முன்னோடிகளுக்கு பணி செய்வதின் மூலம். சோ மொழிபெயர்ப்பு, உன்னை போன்றவர்கள் உனது முந்தைய ஆச்சாரியர்களின் கட்டளைகளின்படி, அது அப்படின்னா குரு பரம்பரா இல்லையா, அவருடைய குரு இடத்திலிருந்து நடத்தினாலோ இவ்வாறு சிறந்த அதாவது நடந்ததினாலேயே இவ்வாறு சிறந்து விளங்க முடிகின்றது. அப்படி இல்லாது எனது பௌதீக சக்தியின் செல்வாக்கிற்கு ஆட்பட்டிருந்தால் உனது முன்னேற்றம் என்பது கால விரயம் என்றே கருதப்படும். ஸோ 2 விதமான நிலைகள் இந்த கருத்துல நம்ம பார்க்கணும். ஒன்று, ஒருவர் வந்து பௌதீகத்திலேயே வந்து திளைத்து கொண்டு பௌதீக செயல்களிலேயே ஆற்றிக்கொண்டு இல்லையா, அப்படிப்பட்டவர்கள் வந்து வெறுமனை இட் இஸ் வேஸ்ட், அவருக்கு மனித பிறவி கிடைச்சாலும் மனித பிறவி கிடைச்சிருக்கக்கூடிய மனித பிறவியை கிடைத்தறிக்கரியது. ஆக்சுவலி எந்த பிறவியிலுமே மனித பிறவிதான் மிக உத்தமமான பிறவின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த பிறவி எடுக்கும் பொழுது நாம பக்தி பாதை அந்த நம்முடைய இந்த உயிர் வாழினுடைய கடமை என்ன அப்படிங்கிறது வந்து உணர்ந்தறியத்திற்கு ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை அவன் வந்து குடிச்சுண்டா அவன் வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் அடைய முன்னேற்ற பாதையில போக முடியும். ஆனா ஒருத்தர் பௌதிகத்திலே முழுசா லயத்துல இருந்தாங்கன்னா கண்டிப்பா ஆன்மீகத்தின் தரப்பில் அவங்களுடைய விஷுவல்ஸே, அதாவது அவங்களுடைய கண்ணோட்டமே போகலன்னா ஆட்டோமேட்டிக்கலி என்னதான் அவர்கள் உயர்வான ஒரு பிறவியை எடுத்திருந்தாலும் அது கால விரயம், இட் இஸ் வேஸ்ட். இந்த மாதிரி நிறைய இடங்கள்லயும் வருது. ஆக்சுவலி 5th சாப்டர்லயுமே வந்து ஐ திங்க் இப்ப படிச்சுட்டு இருக்கக்கூடிய 19th சாப்டர்ல வந்து ஸ்லோகா நம்பர் ஐ திங்க் 14, 15, 16ல வருது கால விரயம் என்று. இத வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு பிரபுபாதர். மீண்டும் நம்ம இத கான்செப்ட் வரும், ஆனா அங்க வேறு விதமான பிரார்த்தனைகள் அடிப்படையில் இருந்து வரும். ஸோ இங்க வந்து பிருத்து மகாராஜுக்கு வந்து மகாவிஷ்ணு வந்து அறிவுறுத்துகிறார். பிருத்து மகாராஜா அவருடைய முன்னோர்கள் வந்து நல்ல ஒரு இது அப்படின்னா இவங்க யாரு, துருவ மகாராஜாவுடைய பரம்பரை இல்லையா, அந்த லீனேஜ்ல இருந்து வராங்க. ஏன் வேணனை தவிர வேணனுக்கு முன்னாடி இருந்த அங்கன் வந்து அவ்வளவு அதாவது பெரிய டிவோட்டி இல்லையா.
சோ யாருக்குமே சொல்லாம வீட்டை விட்டு வெளியே போயிடறான். ஏன்னா தன்னுடைய மகன் செய்யக்கூடிய அநியாயமான அவனை வந்து வாழ்க்கையில வந்து திருத்த முடியாம அந்த ஒரு கடினமான சூழ்நிலையை பார்க்கும் பொழுது அவர் வந்து அந்த வீட்டை விட்டே வெளியேறி விடுகிறார். இந்த ஒரு செயல் மட்டும்தான் உண்மையிலேயே செய்ய முடியும் இல்லையா? அதாவது எல்லாம் ஓரளவுக்கு அறிந்த ஆத்மாக்கள் வீட்டுல தன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து சில சமயங்கள்ல வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை வரும்பொழுது அவங்க வீட்டை விட்டே வெளியேறி போகக்கூடிய சுச்சுவேஷன் இருக்கு. சில பேர் புத்தி சுவாதனம் இன்றி போறது வேற. ஆனா இது வந்து வெரி வெரி ரேர் இந்த மாதிரி வீட்டை விட்டு வெளியேறுதல். ஏன்னா அவருக்கு தெரியறது தன்னுடைய வீட்டுல நடக்கக்கூடிய விஷயம், தன்னுடைய மனைவி எவ்வாறு செயல்படுகிறாள், தன்னுடைய சில பேர் வீட்டுல தாய் அதாவது அம்மா கூட வெளியேறக்கூடிய இது உண்டு. இதுவும் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன் நான். சோ அப்படி வெரி ரேர். ஆனா அந்த மாதிரி வந்து வெளியில போறது. சோ தன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஜீவன்கள் இன்னும் ஃபியூச்சர்ல கஷ்டப்படுவாங்களே இல்லையா? சோ அவங்க எப்படியாவது எப்பாடுபட்டு திருத்திடலாம். ஆனா கலியுகத்துக்கு இது ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது சத்யா திரேதா அந்த மாதிரி யுகங்கள்ல இருந்தது. அப்பெல்லாம் வந்து ஓரளவுக்கு தர்மம் நியாயம் இல்லையா, வெளியே போனாலுமே வந்து அவங்களால வந்து வாழக்கூடிய சூழ்நிலை ஓரளவுக்கு இருந்தது. கலியுகத்துல வந்து இப்ப நம்ம தனித்து வெளியில போனா எங்கேயுமே வாழ முடியாது. வீட்டை விட்டு வெளியே போனா நம்முடைய சூழ்நிலை வந்து மிக மிக மோசமா இருக்கும். இதை வந்து காலம் மற்றும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறுதான் அப்ளை பண்ணணும். பிளைண்டா பாகவதத்துல இது நமக்கு கைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம சின்ன விஷயத்துக்காக வீட்டை விட்டு வெளியே போகக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம ஏற்படுத்திக்க கூடாது. அது தவறான அப்ளிகேஷன். வந்து எந்த மாதிரி இந்த கருத்தை வந்து நாம வந்து உபயோகப்படுத்தணும்ன்றத வந்து புரிஞ்சுட்டு உபயோகப்படுத்தணும். சோ இங்க வேணன் தவிர அதுக்கு முந்தைய இருந்த அரசர்கள் எல்லாமே துருவ மகாராஜாவுடைய பரம்பரை இல்லையா, அவருடைய முன்னோர்கள் வந்து செய்த பணி இல்லையா. அதனால நீ வந்து ஒரு நல்ல ஒரு பிறவி எடுத்திருக்க இல்லையா. அதாவது நாம செய்யக்கூடிய நற்காரியங்கள் பக்தி தொண்டு நம்முடைய ஃபியூச்சர் ஜெனரேஷன்ல ஒரு நல்ல ஒரு பகவத்கீதை பாகவதராக வந்து வர்றதுக்கான சான்சஸ் உண்டு. அதனால நம்ம வீட்டுல நாம செய்யக்கூடிய பகவத்கீதை பாகவதம் ரிசைட்டேஷன் கண்டிப்பா அந்த வீட்டுல ஒரு பாகவதர் வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். சோ அதனால அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் ஒரு தூய பக்தர் பிறவி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். சோ இப்படி பிருத்து மகாராஜாவுடைய பிறப்பினை வந்து சொல்றார். ஏன்னா நீ ஒரு தூய பக்தன், என்னுடைய அம்சமாகவே நீ அவதரிச்சிருக்க இல்லையா. அதனால நீ இந்த சாதாரண மக்கள் செய்யக்கூடிய வேள்விகள் எல்லாம் நீ செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அதாவது எல்லாமே ஒரு கோட்டா தான் இல்லையா. ஒருவர் அந்த கோட்டாவை கடந்த பிறகு அடுத்த ஹையர் லெவலுக்கான செயல்கள்ல தான் ஈடுபடணும். ஸோ ஒரு யோகி ஒரு ஞானி இவங்க எல்லாம் உட்கார்ந்து அவங்க வந்து யக்னங்களை வளர்க்குறாங்க. இந்த அவங்களுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்துற விதம் வேறு இல்லையா. ஒரு புரோகிதர் செய்யக்கூடிய யக்னம் வேறு இல்லையா. அதே வந்து ஒரு பக்தன் வந்து மனசுலயே வந்து பக்தி எனக்கூடிய அந்த சங்கீர்த்தன யக்னத்தை வந்து மனசுல வச்சுட்டு அவன் செய்யறது வேற. சோ அங்க என்ன யோகம், அதாவது அங்க யக்னங்களை செய்யக்கூடிய அந்த பலனை விட இந்த உணர்ந்தறிந்து செய்யக்கூடிய பகவானை எண்ணக்கூடிய அந்த மனசு வந்து மேன்மையான யக்னம் அது. ஸோ அதனால நம்ம மனசுலயே நினைச்சிட்டு செஞ்சிடலாமே நினைச்சிடக்கூடாது. நமக்கு அந்த பக்குவம் வரணும் இல்லையா. அந்த பக்குவம் வர்றதுக்கு நாம இறைவனை சதா சர்வகாலம் எண்ணக்கூடிய அந்த மனசு களங்கமற்ற பக்தியை செலுத்தக்கூடிய அந்த பக்குவம் வந்தாக்கா நம்ம வந்து எந்த வேள்வி தீய மூட்ட வேண்டிய அவசியமே கிடையாது. அதை காட்டிலும் மேன்மையான ஒரு பாதையை நாம எடுத்திருக்கோம்னு அர்த்தம் இல்லையா. அல்டிமேட் கோல் அந்த நிலையை அடையறதுக்கு தான் அந்த வேள்வியலை செய்யறது. ஆனா அதை நாம உணர்றது கிடையாது. பௌதிக லாபங்களுக்காக நாம ஆரம்ப கட்டத்துல செய்யறோம். அதை கூட பகவான் வந்து நான் வந்து அப்ரூவ் பண்றேன்னு சொல்றாரு. இந்த யக்னங்கள் எல்லாமே வந்து நம்முடைய சுயபுலன் திருப்திக்காக வந்து ஆற்றினாலும் பகவான் அதை வந்து அப்ரூவ் பண்றார், அந்த பலன்களை நமக்கு கொடுத்துடுறார். ஸோ அதையும் அடுத்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. சோ இஸ்லோகத்தில் உள்ள விருத்த சேவையா என்னும் சொல் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. விருத்த என்றால் முந்தைய, அதாவது பழைய என்றும், சேவையா என்றால் அதாவது தொண்டு இல்லையா, பணி என்று பொருள்படும். பரம்பரை முறை அல்லது எவரும் உயர்ந்த அறிவினை பெற்றுவிட முடியாது. அதாவது குரு பரம்பரா மூலியமா இருந்து வராத யாராலுமே இது 100க்கு 100%, ஏன் 100க்கு 200% உண்மைதான். நாமெல்லாம் பகவத்கீதை, நான் இந்த இஸ்கானுக்கு ஜாயின் பண்றதுக்கு முன்னாடி 2020க்கு முன்னாடி ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடிதான் இந்த பகவத்கீதை புக்கு, இப்ப இந்த புக்கு உங்களுக்கு கிடைக்காது, இந்த மாடலே கிடையாது.
நீங்க பாத்தீங்கன்னாக்கா இந்த மாடல் கிடையவே கிடையாது. இது ரொம்ப ஓல்டு எடிஷன் இது, இந்த புக்கு. சோ வாங்கி வந்து வச்சுட்டு நான் ஓபன் பண்ணி பார்த்துட்டு படிச்சுட்டே இருக்கேன். ஆனா எல்லாரும் இவரு தான் எடிஷன். பிரிண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப 1972 பக்தி வேதாந்த ட்ரஸ்ட். ஓகே, அப்ப போட்ட அந்த மாதிரியான பிரிண்ட்ஸ் இது. இது வந்து ரொம்ப நாளா இந்த பிரிண்ட் மட்டும் போயிட்டு இருந்திருக்கு. 72ல போட்ட பிரிண்ட் மாடல் இது. ஸோ நான் வந்து எப்படியும் இது ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கியிருப்பேன் எனக்கு தெரிஞ்சுது. ஓகே, இங்க இஸ்கான் மங்களூருக்கு ஒரே வாட்டி தான் நான் போயிருக்கேன். இஸ்கான் மங்களூர் இது பெங்களூர் டெம்பிள், இந்த வெஸ்ட் ஆஃப் கோட் ரோட்ல இருக்கிறது. ஒரே வாட்டி, அந்த ஒரு வாட்டி போகும்பொழுது இந்த புக்கை வாங்கிட்டு வந்தேன் நான். ஸோ அந்த புக்கு வந்து இப்படி இந்த மாதிரி அட்டையோட தான் இருக்கும். இது தொடர்ந்து இது ஓபன் பண்ணி படிச்சீங்கன்னா குட்டி குட்டியா இருக்கும் எழுத்துக்கள் கூட. உட்காந்து படிக்கும் பொழுது இந்த சைஸ் கூட பெருசு கிடையாது, நார்மலான புக் சைஸ் கிடையாது, 3/4 சைஸ் தான் இது இல்லையா. சரி, இந்த புக்கு வாங்கி வச்சுட்டு ஓபன் பண்ணி படிச்சேன் நான். ஏன்னா எனக்கு பகவத்கீதை வாசிக்கணும்னு அந்த உத்வேகம். ஆனா அதை வாசிக்கிறதுக்கு சமஸ்கிருதம் வாசிக்கிறதுக்கு தெரியாது. இங்கிலீஷ் அப்படியே அது ப்ரொனன்சியேஷன் நிறைய கொலைதான் பண்ணியிருப்பேன் அந்த ஸ்லோகங்கள்லாம் கண்டிப்பா இல்லையா. ஸோ யாருமே வழி நடத்துதலே கிடையாது. ஸோ படிக்கும்பொழுது எல்லா பேராகிராஃப்மே ஒண்ணு தூக்கம் வரும், ரெண்டாவது வந்து ஏன்னா எல்லாமே ஒரே மாதிரி இருக்கே, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கே. அந்த பர்பட்ஸ் எல்லாம் படிக்கும்போது எனக்கு என்ன எல்லாமே ஒரே மாதிரி கொடுத்துருக்காரு அப்படின்னா என்ன அர்த்தம், எந்த அளவுக்குன்னா அஜ்ஞானம் என்பது அப்போ கண்டிப்பா. இப்ப இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் வாசிக்கும் பொழுது நம்ம நிறைய மேட்டர் நம்ம திருப்பி படிக்கிற மாதிரி இருந்தாலும் அதை அந்த இடத்துல சொல்வதற்கான காரணம் அந்த இதெல்லாமே வந்து ரெஃபரன்ஸ் எல்லாமே நம்ம கண்டிப்பா விட்டு நோக்கணும் இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு ஆங்கிள் ஆலோசிச்சதே கிடையாது. ஒரு வரியை வந்து திருப்பி திருப்பி சொல்றாங்க அப்படிங்கிறாங்க, அதற்கான முக்கியத்துவம் என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. அது கண்டிப்பா மேண்டேட்டரியான கண்டிஷன், நம்ம வாழ்க்கையில பரிபாலிக்க வேண்டியது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அவ்வளவு ஸ்ட்ராங்கா இன்சிஸ்ட் பண்ணி பிரபுவாதர் எழுதியிருக்காருன்னா அதற்கான முக்கியத்துவத்தை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும். இப்படி நமக்கு பரம்பரா மூலியமா வரலன்னா இந்த பகவத்கீதையை கண்டிப்பா நான் என்னுடைய ஆயுட்காலம்ல படிச்சிருக்க மாட்டேன். ஸோ அதனால இப்ப இங்க குரு பரம்பரால வந்ததால இந்த பகவத்கீதையை அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 2-3 முறையாவது முழுசா படிச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அதனால அந்த அறிவியலை பெற கண்டிப்பா முடியாது. இங்க உட்கார்ந்து பேசுறதுக்கும் கேட்பதற்கும் ஒரு பரம்பரானுடைய கருணை வேண்டும். குருவினுடைய அருள் இல்லாம நாம கண்டிப்பா இதை வாசிக்க முடியாது. கர்மண்யவே அதிகாரஸ்தே மா கர்ம பலேஷு கதாச்சனகா மா கர்ம பல ஹேத்துர்பிர் மாதோ சங்கோஸ்வ கர்மணி இல்லையா. சோ நாம வெறும் கடமையை மட்டும்தான் இங்க ஆற்ற முடியும். இதுல எந்த கிரெடிட்டுமே நமக்கு கிடையாது இல்லையா. ஒன் ஷுட் நாட் டேக் கிரெடிட். நான் செய்யறேன் அப்படின்னு நினைச்சாலே நாம ஈழ விழறதுக்கான மார்க்கத்தை நாமளே தெரிந்து இருப்போம்னு அர்த்தம். ஓகே, சோ பிருது மகாராஜாவும் இம்முறையிலே பயிற்சி பெற்றவர் தான் இல்லையா. அவரும் இவ்வாறே பெற்றவர் தான். ஆகையினால் அவரை சாதாரண மனிதராக கருதிட முடியாது. இஸ் நாட் எ நார்மல் பர்சன். அவர் ஒரு பக்தர். சோ உடலின் புறத்தோற்ற கருத்துடைய சாதாரண மனிதன், அதாவது பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருக்கக்கூடிய உடல் தளத்துல இருக்கிறவங்க ஜட இயற்கையின் முக்குணங்களால் எப்பொழுதுமே குழப்பம் வருவார். கன்ஃபியூஷன் அங்கதான் வரும். நம்ம எப்பெல்லாம் பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து நம்ம யோசிக்கிறோமோ அப்பெல்லாம் நமக்கு குழப்பம் கலக்கம் எல்லாம் வரும். எப்ப ஆத்ம தளத்துல போய் நின்று பார்க்கின்றோமோ அப்ப எத்தனை குழப்பம் இருந்தாலும் அதாவது கலக்கம் இருந்தாலும் நாம இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற மனப்பக்குவம் வரும் இல்லையா. எல்லாம் வல்ல இறைவனுடைய கருணைக்காக நாம யாசிக்கணும். இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. அதகாயம் இமம் வித்வானா வித்ய காம கர்மவி ஆரப்த இதி நைவாஸ்மின் பிரதிபுத்தோ அனுஷ்டதே. ஆகையினால் காயம் உடல், வித்வான் அறிவுடையோர், ஆவித்யா அறியாமையினால், காம இச்சைகள், கர்மிபி செயல்களினாலும், ஆரப்த செய்யப்பட்டது, இது இவ்வாறு, இல்லை ஏவ உறுதியாக, அஸ்மின் இந்த உடலுக்கு, பிரதிபுத்த அறிகிறவன், அனுஷ்டதே பழக்கத்திற்கு அடிமையாதல். சோ உடலின் புறத்தோற்ற கருத்துக்களை நன்கறிந்தவர்கள் இவங்க அதாவது நம்ம எல்லாருமே 95% புறத்தோற்ற கருத்துக்களை கொண்டவர்கள் தான். அதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். எந்த சூழ்நிலை எப்படி பௌதீக ஆலோசனை வச்சு நம்ம கருத்துக்களை வச்சு இல்லையா
பௌதீக சொல்யூஷன்ஸ் அப்படின்னா தீர்மானங்களை வச்சு நம்ம தீர்வுகளை வச்சு நம்ம அதை விடை காணலாம்னு நினைக்கலாம். இந்த உடலானது அறியாமை. இதை நமக்கு தெரிந்த பிறகு இல்லையா, ஆசை மற்றும் மாயையின் விளைவால் வரும் செயல்கள் அடங்கியவை என்றும் ஆகையினால் இவ்வுடலுக்கு நாம் அடிமையாகி விடக்கூடாது என்று உணர்கிறார்கள். 2 விதமான நபர்கள். ஒன்று உலகாயுதவாதி, இன்னொன்னு ஆன்மீகவாதி. உலகாயுதவாதி எல்லாம் பௌதீக கண்ணோட்டத்திலே பார்ப்பான், எல்லாம் உடல் தளத்திலிருந்து செயல்படுவான். பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான் பிரமாணத்துக்கு கூட போக மாட்டான், ஸ்பெகுலேஷன் பண்ணுவான். அடுத்து அதாவது சப்த பிரமாணத்துக்கு தயாராகவே மாட்டான். அவன் பரம்பரா சிஸ்டம்ல இருந்து கேட்கறதுக்கும் அவன் ரெடியா இருக்க மாட்டான். அவனே நான் தான் செயல்படுகின்றேன் இல்லையா, அப்படிங்கிற ஐ எம் த டூயர் இல்லையா, நானே கடவுள், இன்னொரு ஸ்டெப் அதிகமா, இப்படிப்பட்ட ஒரு நிலையில இருப்பான். இந்த உடலானது அறியாமை, அதாவது இந்த உடல் பௌதிக உடல் அறியாமை, ஆசை மற்றும் மாயை, இந்த 3 விளைவுகளாலதான் இந்த உடலை நாம பெற்றிருக்கின்றோம் என்று உணர்ந்து கொண்ட ஒருத்தன், மேலும் அவன் அதாவது வரும் செயல்கள் அடங்கியவை, அதாவது அவன் ஆற்றக்கூடிய செயல்கள் எல்லாமே இந்த அறியாமையாலும் ஆசையாலும் மாயையாலும் செயல்படும் பொழுது பிணைகின்றான் இல்லையா. இந்த உலகத்துக்கே அவன் திரும்பி வரக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறான். ஆனால் இந்த உடல் தளத்திலிருந்தோ அறியாமையிலிருந்தோ ஆசைகளில் இருந்தோ இல்லையா, அப்படின்னா அவனுடைய ஆவித்யை எனக்கூடிய அந்த நிலையிலிருந்து அவன் விடுதலை பெற்று, அப்படின்னா விடுதலை என்றால் அந்த நிலையிலிருந்து அவன் வெளியே ஏற்றமடைந்து வித்யையின் மூலியமாக உண்மையான ஞானத்தை அவன் அடைந்த பொழுது இல்லையா, இவை அனைத்துமே நாம இந்த உடல் தேவைகளுக்கு நாம இதை அடிமையாக்கி விடக்கூடாது. அப்படின்னா பேசக்கூடிய வார்த்தை இல்லையா, மனம், உடல் மற்றும் வார்த்தை, இந்த 3மே நம்ம இந்த 3க்கும் பௌதிகத்தோட நம்ம சம்பந்தப்படுத்திக்க கூடாது. அப்படின்னா பேசக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே ஒரு அனைவருக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கணும் இல்லையா. கர்ம பந்தனத்தை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகள் பேசக்கூடாது, பிரஜல்பா பண்ணக்கூடாது. இந்த உடல் இருப்பது இறை தொண்டுக்குத்தான், நம்முடைய சுயபுலன் தொண்டுக்கு கிடையாது அப்படிங்கிறத உணர்ந்தவன் இல்லையா. அடுத்து ஆசைகள் என்பது, அதாவது பௌதிக ஆசைகளை மடைமாற்றி ஆன்மீகத்து தளத்துல எடுத்துட்டு போயிட்டு இறைவனுக்கு தொண்டாற்றக்கூடிய ஆசைகளை அபிவிருத்தி செய்திக்கிறது. சோ இந்த 3 பௌதீகத்தை பின்னிப்பனையும், அதனால அவன் மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பான். ஒருத்தர் இதுல இருந்து ஆன்மீக தளத்திற்கு அவர் முன்னேற்றம் அடைந்தால் அவர்கள் இந்த உடல் ரீதியா சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாத்துலயுமே நாம அட்டாச்மெண்ட் வச்சுக்க கூடாது, அதனோட நம்ம பிணையக்கூடாது அப்படிங்கிற அந்த உணர்வு கொண்டு அவனுடைய செயல்கள் அனைத்தையுமே அவன் பக்குவமாக செயல்படுத்துவான் இல்லையா. இந்த 2 உணர்வுகளை பற்றி தான் இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. இதற்கு முந்தைய ஸ்லோகத்தில் குறிப்பிட்டிருப்பது போல் கற்றறிந்தவர்கள் சீதையா, அதாவது முந்தைய 3வது ஸ்லோகத்தில் சொல்லப்பட்டிருக்கு சீதையா, நாம் இந்த உடலை மட்டுமே உடலாக மட்டுமே இருக்கின்றோம் என்று ஒத்துக்கொள்ள மாட்டார்கள் இல்லையா. அந்த மேல போகும்போது 3rd ஸ்லோகத்துல சீதையா அப்படிங்கறது ரொம்ப அழகா கொடுத்திருக்கு. சீதையா என்றால் புத்தியில் மேன்மை, அப்படின்னா ஹையர் இன்டெலிஜென்ஸ், அப்படின்னா ஆன்மீக தளத்தில் நிலை பெற்று உண்மையான ஞானத்தை பற்றி புரிந்து கொண்டவர்கள். அவர்கள் இந்த பாடிலி பிளாட்ஃபார்ம்ல செயல்படுறது எல்லாமே இந்த இயற்கையினுடைய 3 குணங்களாலதான் இந்த உடல், மனது இல்லையா, இந்த புலன்கள் எல்லாம் செயலாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத அவங்களால சுலபமா தெரிஞ்சுக்க முடியும். மேலும் அதற்கான மூல காரணம் அஜ்ஞானம் தான் என்பதும் அவங்களால புரிந்து கொள்ள முடியும். சோ இந்த பாடி பிளாட்ஃபார்ம்ல இருந்து செய்யக்கூடிய அந்த செயல்களை அவங்க கண்டிப்பா ஏத்துக்கவே மாட்டாங்க. சோ அறியாமை படைப்பு, அதனால் உடலுக்கு 2 விதமான செயல்கள் இருக்கின்றன இல்லையா. ஒன்று, உடல் உணர்வினால் உடல்களின் திருப்தியை நமக்கு உதவும் என்று நாம் நினைத்தால் நாம் மாயையில் இருக்கின்றோம் என்று பொருள். அதுதான் பௌதீக செயல்கள்ல இருந்து, பௌதீக கண்ணோட்டத்திலிருந்து பௌதீக செயல்களை நாம் மாற்றினோம் என்றால் நாம் உடல் தளத்திலிருந்து செயலாற்றி கொண்டிருக்கின்றோம் என்பதை புரிந்து கொள்ளக்கூடியது ஒன்று. இது ஒன்று. ஓகே. இன்னொன்று, மாயை என்னவென்றால் இப்பொய்மை உடலின் இச்சைகளை திருப்தியுறை செய்வதனாலும் அல்லது சொர்க்கலோகத்தை அடைவதனாலும் அல்லது வேத சடங்குகளை செய்வதனாலும் ஒருவன் மகிழ்ச்சி அடையலாம் என்று நினைப்பது இல்லையா. அதாவது நாம் ஆற்றக்கூடிய புண்ணிய கர்மங்களுடைய பலன்களால மேல சொர்க்கத்துக்கு சென்று இல்லையா, சோமரசம் இதெல்லாம் அருந்தி நாம அங்கே ரிஜாய்ஸ் பண்ணலாம்னு நினைக்கிறது. இது அதாவது சகாம கர்ம யோகத்துல வரக்கூடியது. ஓகே. 2வது
சொர்க்கலோகத்தை அடைவது, அல்லது வேத சடங்குகளை செய்வதாலும் இல்லையா, அதாவது நம்முடைய மனசு திருப்திக்காக செய்யக்கூடிய வேத சடங்குகள். இறைவனை வந்து திருப்திப்படுத்துவதற்காகத்தான் வேத சடங்குகள் செய்யணும். ஆனா அதை விடுத்து இந்த செயல், இந்த வேத சடங்குகள் செய்யும் பொழுது நம்ம மனசு நிறைவடைகிறது இல்லையா. சோ இறைவனுக்காக ஆற்றுகின்றோம், இறைவனை திருப்தி அடை செய்யணும்ன்ற அந்த நோக்கம் கொண்டு ஆற்ற வேண்டும். ஆனால் அதை விடுத்து நம்முடைய சுயபுலனால் அதை வந்து அந்த வேத சாஸ்திரங்களை சொல்வதால நாம என்ஜாய் பண்ணணும் இல்லையா, அதனுடைய பலன்களை நாம எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை, இதுவும் வந்து கட்டுண்ட நிலையை வந்து ஏற்படுத்தும் இல்லையா. சோ அதெல்லாம் என்னன்னு தெரிஞ்ச ஒருத்தர் இல்லையா, அதை தெரிஞ்சுக்கணும். மேலும் இதெல்லாம் நினைப்பது மகிழ்ச்சி அடையலாம் என்று இவையெல்லாம் மாயையினுடைய லீலைகள். எதெல்லாம் மாயைன்னு லிஸ்ட் பண்ணியிருக்காங்க, நீங்க இந்த இதுல இருந்து ஒரு பாயிண்டா எடுத்து எழுதி வச்சுக்கலாம். இது போல அரசியல் விடுதலைக்காக செய்யப்படும் செயல்களினாலும் இல்லையா, சோசியல் காஸ் இல்லையா, செக்யூலரிசம், இது எல்லாமே நம்ம செய்யறோம் இல்லையா. சமூக மற்றும் மனிதாபிமான செயல்கள், மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு இல்லையா, மக்கள் தொண்டு மகேசன் தொண்டு. நாம மக்கள் தொண்டு கண்டிப்பா பண்ணணும், ஆனா அதற்கான மார்க்கம் என்னன்னு தெரிஞ்சுட்டு பண்ணணும் இல்லையா. நம்ம ஒரு கோயிலுக்கு வந்து, கோயில் என்பது என்னன்னா ஒரு ஆன்மீகத்தை வந்து வழிநடத்தக்கூடிய ஸ்தலம், அறியாமையை வந்து விளக்கக்கூடிய ஸ்தலம், அங்கே வந்து கற்றுக் கொடுக்கணும். அங்கே வரக்கூடிய மக்களுக்கு வந்து அறியாமையிலிருந்து விலகி செல்வது எப்படி என்பதை வந்து கற்றுக் கொடுக்கணும். அது எவ்வாறு முடியும்? பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் அங்க கிளாஸஸ் எடுத்தாங்கன்னா அங்கே கோயிலுக்கு வரவங்களுக்கு வந்து அதுல ஈடுபாடு கொள்வதற்கான அந்த ஒரு என்னது சொல்லுவாங்க, வசதியை வந்து நாம ஏற்படுத்தி கொடுக்கணும். அப்போ அந்த கோயிலுக்கு நாம டொனேஷன் கொடுத்தோம்னா அப்படிப்பட்ட ஒரு ஃபெசிலிட்டியை வந்து ஏற்படுத்தி உண்மையான விடுதலைய வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். இப்ப நம்ம காசு பணம் ஒருத்தர் கொடுக்கறது வந்து அது டெம்பரரி ரிலீஃப் தான். ஒருத்தர் கொடுத்து கடைசி வரைக்குமே ஒருத்தர் முன்னுக்கு வர முடியாது. ஏன்னா கொடுத்தவனும் அவனும் முன்னுக்கு வர முடியாது, பெற்றவனும் முன்னுக்கு வர முடியாது. இறுதியில கொடுத்தவன் வந்து கெட்ட பேர் தான் வரும். 10 வாட்டி கொடுத்துட்டு 11வது வாட்டி நீ கொடுக்கலன்னா அவனுக்கு வந்து நமக்கு வந்து செய்யணும்ன்ற மனசே இல்லை. அவன் அவ்வளவு வச்சிருக்கான், ஆனா அவனுக்கு எனக்கு கொடுக்கணும்னு மனசு இல்லை இல்லையா. சோ இது உண்டு, இந்த மாதிரி ஒரு நிலை உண்டு. அதனால நாம வந்து தவறாக எண்ணவே வேண்டாம். இது நம்ம சொந்த பந்தங்களே பார்க்கலாம். ஒரு வீட்லயே ஒரு அண்ணன் ஒரு தம்பி இல்லையா, அண்ணன் வந்து அண்ணனுக்காக தம்பி வந்து ஆஸ்திகளை விட்டு கொடுத்துட்டு வந்து அண்ணன் வெறுமனே அத தம்பி ஒரே ஒரு பென்சில் கூட வீட்டுல இருந்து எடுத்துட்டு வராம இல்லையா, அப்படி வந்து கடினமா உழைச்சு இன்னைக்கு ஒரு நல்ல நிலையில கோடிக்கணக்குல ஆஸ்திகளை வச்சிருக்கக்கூடிய அவன், சோ இப்ப அண்ணனுடைய எதிர்பார்ப்பு என்னன்னா, இப்ப என்னுடைய பெண்ணுக்கு திருமணம் செய்து கொடுக்க கூடாதா, அவன் என்னுடைய பெண்ணுக்கு ஒரு இடத்துல வேலை வாங்கி கொடுக்க கூடாதா இல்லையா. அங்க ஆஸ்திகள் எல்லாம் விட்டுட்டு வந்திருந்தா கூட அதுவும் பத்தாது இல்லையா, போனா ஒரு கிளாஸ் தண்ணி கூட கொடுக்க மாட்டாங்க, இப்படிப்பட்ட நிலை. சோ அதாவது அங்கே அன்பு கிடையாது, எதிர்பார்ப்புகள் உண்டு. இதுதான் மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்பது. யாருக்குமே நாம வந்து டைரக்டா உதவி பண்ணி நம்ம என்னைக்குமே நல்லவங்க ஆகவே முடியாது. ஒரு காலகட்டம் வரும்பொழுது கெட்டவங்களாதான் ஆகணும். ஏன்னா அங்கே இறைவனை மையமாகப்படுத்தி நாம எந்த செயலுமே செய்யறதில்லை. கொடுப்பவரும் சரி, பெறுபவரும் சரி இல்லையா. கொடுப்பவர் இது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடியது அப்படின்னு நினைச்சுட்டு கொடுத்தா அது வந்து ஃபைன். அதே மாதிரி பெறுபவனும் இது இறைவனுடைய கருணையால எனக்கு இது கிடைச்சிருக்கு, என்னுடைய தம்பி விட்டு கொடுத்திருக்கான், அந்த இறைவனுடைய அனுகிரகத்தால இதை உபயோகப்படுத்தி நான் மேலும் மேலும் வாழ்க்கையில முன்னுக்கு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம். இதுதான் கிருஷ்ண உணர்வு கொண்டு கொடுக்கக்கூடிய தானங்கள் இல்லையா. தகுதியான இடத்துல தகுதியான நபருக்கு வந்து அந்த உதவி கூட அவருக்கு வந்து அந்த காலத்துல அதாவது இட் ஷுட் பி a நீடு இல்லையா. இப்ப யாருக்கோ வந்து தேவையற்ற இடத்துல போயிட்டு நம்ம வந்து கொடுத்துட்டு வந்தோம்னா அது வேஸ்ட். எங்க வீட்டுக்கிட்ட ஒரு அநாத ஆசிரமம் இருக்கு. அவங்க எப்படின்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அது மட்டும் தான் கேட்பாங்க. எவ்ரி இயர் நம்மளால முடிஞ்ச ஒரு கைங்கரியம் இறைவனுடைய கருணையால அது அதாவது செய்யணும்ன்ற அந்த ஒரு இது. ஸோ ஒரு வாட்டியுமே ஒண்ணு கேட்பாங்க. கன்சிஸ்டண்டா அவங்களுக்கு வந்து நம்ம அரிசி மூட்டையே வாங்கி கொடுத்துட முடியாது. அரிசி மூட்டை ஆல்ரெடி நிறையவே ஒரு 50-60 மூட்டை வச்சிருப்பாங்க. நாமளும் ஒரு 10 மூட்டை வாங்கி போய் கொடுத்துட்டோம்னா அது வேஸ்ட் இல்லையா. ஆனா அவங்களுக்கு ஏதோ ஒரு இப்போ வந்து ஒரு பல்பு இதெல்லாம் வேணும், எலக்ட்ரிக்கல் ஃபிட்டிங் வேணும். ஸோ அவங்களுக்கு எது பத்தலை, அந்த ஃபெசிலிட்டியில ஏதாவது ஒரு இடத்துல ஏதோ உடஞ்சு போயிருக்கு, அதை கட்டி கொடுக்கணும். இப்படி எல்லாம் நம்ம அவங்க தேவைகளுக்கு வந்து செய்யறது வந்து தட் இஸ் த ரைட் இல்லையா. நாம ஏதோ நாம கொடுக்கணும்னு நினைச்சு ஒரு டிசிஷன் எடுத்து கொடுக்கறது வந்து தவறு. அந்த ஒரு நிலை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். மேலும் இதெல்லாம் இந்த சடங்குகள் எல்லாமே நம்ம வந்து இந்த பாடிலி பிளாட்ஃபார்ம் உடைய
இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக செய்யும் பொழுது அது எல்லாம் மாயை தான். ஏன்னா இதுவே தற்காலிகம். இதை நாம வந்து நல்ல விதத்துல மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா செல்வ செழிப்புல மெயின்டைன் பண்ணணும், இல்ல வந்து நல்ல சுகமா இருந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிலாம் நம்ம நினைக்கிறோம் பாருங்க, அது மாயை. பேஸ் லெவல் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அமைச்சுக்கிறது. எந்த அளவுக்கு ஒரு நபர் வந்து சிம்பிளா இருக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் வந்து ஆன்மீகத்துல முன்னேறி இருக்கிறார்னு அர்த்தம். எந்த அளவுக்கு நாம வந்து இந்த பௌதீக பகட்டுல இருக்கணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் இன்னும் ஆன்மீகத்துல குறைந்து இருக்கிறோம்னு அர்த்தம். சிம்பிள் லைஃப், ஹை திங்கிங். ஒரு முறை நம்ம அந்த உயர்வான எண்ண ஓட்டத்துல போய் நம்ம வந்து அடங்கி விட்டால் இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய வஸ்துக்கள் மீது நமக்கு வந்து ஈடுபாடு கண்டிப்பா இருக்காது. அதனால சிம்பிளா வாழ்ந்தா போறோம், சிம்பிளா போய் அடுத்தவர்களுக்காக அவங்க வந்து பகட்டா காட்டிக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அந்தஸ்து இதெல்லாம் வந்து அவங்களுடைய சுபாவம் நடத்தையில வந்து வெளிப்படும். அவங்க எங்க சென்றாலும் அவங்களுக்கு அந்த வேல்யூ உண்டு இல்லையா? இப்போ ஒரு திருமணத்திற்கே நம்ம NND பிரபுஜி யாராவது போனாங்கன்னா அவர் எதுவும் போட்டுட்டு போக மாட்டார், அதே காவி ஆடையை தான் போட்டுட்டு போவார். அவருக்கு இருக்கக்கூடிய ரெஸ்பெக்ட் இன்னும் அவருக்குன்னு தனியா ஸ்பெஷலா கூப்பிட்டு உட்கார வச்சு மரியாதை கொடுப்பாங்க இல்லையா? ஸோ தட் இஸ் ஹவு த ஆஸ்டரிட்டி ஒருத்தர் வந்து வழி நடத்தும். ஆனா நாமெல்லாம் போகும்போது எத்தனை பவுன் நகை போட்டு வந்திருக்கோம் இல்லையா? எந்த ஜிமிக்கி போட்டு வந்திருக்கோம், எந்த வளையல் செட்டு போட்டு வந்திருக்கோம் இல்லையா? எந்த மாதிரி செட்டு ஒட்டியானம் போட்டு வந்திருக்காங்களா இல்லையா? இதெல்லாம் நம்ம கவனிப்போம் இல்லையா? இதுதான் வந்து பௌதீக கண்ணோட்டம். ஆன்மீக கண்ணோட்டத்திற்கு இருக்கக்கூடிய வேல்யூ எப்பவுமே உண்டு, அதுல எந்த மாற்றமும் இருக்காது. ஆனா பௌதீகத்துல நம்ம கிட்ட செல்வ வளம் குறைஞ்சா அதுக்கேத்த மாதிரி நமக்கு ரெஸ்பெக்ட், செல்வ வளம் இருந்தா அதுக்கேத்த மாதிரி ரெஸ்பெக்ட் இல்லையா? ஜானகிராமன் பிரபுஜி ஒரு வாட்டி சொல்லியிருக்காரு. சோ நான் சிம்பிளா போறதுக்கு நான் வருத்தப்பட மாட்டேன்ட்டு. ஆனா அது சொன்னார் அவர் அன்னைக்கு, கரெக்டு தான் இல்லையா? அதாவது நம்ம எவ்வளவு பவுன் நகை போட்டு வந்திருக்கோமோ அதை வச்சு நமக்கு வந்து உட்காரத்துக்கான சீட்டை வந்து ஏற்பாடு பண்ணி கொடுப்பாங்க. அதே நம்ம வந்து ஒரு சிம்பிளா போனோம்னா 10 பேரோட 11 பேர் இல்லையா? அந்த மாதிரி வந்து பேசுறதுக்கு கூட அவங்க வருவாங்களான்னு டவுட். அந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்ப இருக்கக்கூடிய. இது எல்லாமே மாயை. இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள், மரியாதைகள் இல்லையா, குவாலிஃபிகேஷன், இந்த ஆங்கிள் இருந்து நம்ம எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சோம்னா இது எப்பெல்லாம் நம்ம பௌதீகத்துல இருந்தே நம்முடைய செயல்பாடுகளை எடுத்துட்டு போறோமோ அது எல்லாமே நமக்கு மாயை. பிளஸ் வந்து நாம் இன்னும் அந்த பௌதீக பாடிலி பிளாட்ஃபார்ம்ல தான் உட்கார்ந்துருக்கோம்னு அர்த்தம். ஒரு சூழ்நிலையை வந்து ஆன்மீக தளத்திலிருந்து நோக்கும் பொழுது கண்டிப்பாக அது வந்து நன்மையான ஒரு நிலைக்கு வரும், நித்தியமான ஒரு தீர்வுக்கு வரும் இல்லையா? மேலும் காரணம் அது இவ்வுடல் சார்ந்த தத்துவத்தின் இன்றும் வந்ததினால் மாயை ஆகும். எது காரணம்? ரொம்ப இந்த வரியை வந்து அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. காரணம் இங்க மேல சொன்ன அனைத்துமே இப்ப வேத சாஸ்திரங்கள் எல்லாமே இறைவனை திருப்திப்படுத்து, அந்த யக்னேஸ்வரை திருப்திப்படுத்துவதற்கு அப்படின்னு நினைச்சுட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம யக்னங்கள் வளர்த்தோம்னா அது உண்மையிலே வந்து ஆன்மீக தலம். ஆனா நாம அப்படிலாம் இறைவனை திருப்திப்படுத்துவதற்காக நாம எங்க யக்னங்கள் செய்யறது கிடையாது. வீட்டுல கணபதி ஹோமம் பண்றோம் இல்லையா? அதுக்கப்புறம் சுதர்சன ஹோமம் பண்றோம். பிரித்யங்கரா இது வந்து பாத்தீங்கன்னா அந்த டெம்பிள பாத்தீங்கன்னா மிளகாலாம் போட்டு பண்ணுவாங்க இல்லையா? இப்படி எல்லாமே எதுக்கு பண்றோம்? நமக்கு இருக்கக்கூடிய கெட்டதெல்லாம் விலகணும் இல்லையா? நமக்கு இருக்கக்கூடிய அது சங்கடங்கள்லாம் தீரணும். இப்படி நம்ம எதிர்பார்த்து நம்ம பண்ணக்கூடியது இல்லையா? அதே இந்த யக்னங்கள் வந்து செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. வெறுமனே நாம ஜபங்களை பகவானை எண்ணிக்கொண்டு உறுதி கொண்ட மனசோட சொன்னாலே எத்தனையோ யக்னங்கள் செய்த பலன் அந்த நாம ஜபங்கள்ல வந்துடும். அதனால நம்ம இந்த பிளாட்ஃபார்முக்கு நம்ம முன்னேறணும். இது எல்லாராலுமே புரிஞ்சு கொள்ளக்கூடிய நிலை கிடையாது. பக்தியை பத்தி உணர்ந்தவங்க, பக்தியினுடைய மகிமையை பற்றி உணர்ந்தவங்க, அவங்களுக்கு எடுத்துரைச்சா இது அவங்களால புரிஞ்சுக்க முடியும். சாதாரண மனிதன் இன்னைக்குதான் 18 daysல சேர்ந்தவங்ககிட்ட போய் நம்ம இது சொன்னோம்னு வச்சுக்கோங்க, நெக்ஸ்ட் டே அவன் கிளாஸ்க்கே வரமாட்டான். அதனால இந்த அட்வைஸ் எல்லாம் நம்ம அங்க கொடுக்க கூடாது இல்லையா? இடம், காலம் இதெல்லாம் பார்த்து செய்யணும். எடுத்துரைக்கக்கூடிய நபர், அதை பெறுகிற நபர், இதெல்லாம் ரொம்ப முக்கியம். உடல் மையமாக கொண்டு நாம் கொண்டுள்ள ஆசைகளும் செயல்களும் மாயைதான். எதெல்லாம் பாடிலி கம்ஃபர்ட்டா நினைச்சு நாம செய்யறோமோ அது எல்லாமே மாயைதான். உடலுக்கு நாம என்ன கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்தா போறோம். பேசிக் நீட்ஸ் அது மட்டும்தான் நம்ம பார்த்துக்கணும். உடுக்க உடை, உண்ண, அதாவது இந்த சுவாசம் இருக்கணும்னா பலம் இருக்கணும். அந்த பலத்திற்கு தேவை உணவு, நீர். அது எவ்வளவு தேவையோ அது மட்டும் எடுத்துக்கணும் இல்லையா? எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 4 வாட்டி சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் எனக்கு இது பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அன்னைக்கெல்லாம் பட்னியாவும் இருக்க முடியும் இல்லையா? அப்போ இந்த நாக்கு டேஸ்ட்டுக்கு நாம அடிமையா இருக்கும்னு அர்த்தம் இல்லையா? ஸோ ஒன் ஆஃப் த டிவோட்டி அங்க கோயில்ல அவங்களுக்கு 25 years கிட்டத்தட்ட அவங்க சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்களுடைய அக்காவும் அக்கா புருஷனும் பாத்தீங்கன்னா அவ்வளவு எலிவேட்டட் டிவோட்டிஸ். அவங்களுடைய தங்கை அவங்க வீட்டுல தான் இருக்காங்க. ஓகே, அவங்க தீட்சை எடுத்துக்கல. ஏன்னா ஐ திங்க் ஷீ இஸ் நாட் மேரிடுன்னு நினைக்கிறேன். ஊருக்கு போனா அவங்க இன்னொரு தங்கை வீட்டுல இருக்கணும். அங்க வெங்காயம் பூண்டெல்லாம் செய்வாங்களாம். அங்க வந்து என்னால பண்ண முடியாது. திஸ் இஸ் ஒன்லி ரீசன் ஷீ டோல்ட். இது ஒரு ரீசனே கிடையாது இல்லையா? ஸோ மேலும் இன்னொரு வார்த்தையும் சொன்னாங்க, பிரசாதம் டேஸ்டா இருந்தா மட்டும்தான் நான் கொஞ்சம் எடுத்துக்குவேன், இல்லைன்னா நான் அதை வந்து எடுத்துக்கவே மாட்டேன். ஸோ அந்த இடத்துல பிரசாதம் இறைவனே அதை ஸ்வீகரிக்கும் பொழுது, நாம் ஆஃபர் பண்ணும் பொழுது வாட் ஆர் வி இல்லையா? பிரசாதம் வந்து அதாவது டேஸ்டா இருக்கணும்னு எதிர்பார்க்கறது ரொம்ப தப்பு. ஸோ தெர் இஸ் அ டைம். எதுக்கு இவங்களுக்கு இன்னும் அந்த தீட்சைக்கான அந்த பாதை இன்னும் தென்படவில்லை அப்படிங்கிறது வந்து அந்த சமயத்துல எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. அப்படின்னா இன்னும் அந்த டேஸ்ட் பட்ஸ் இல்லையா, பிரசாதமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது அது தவறு இல்லையா? இறைவனே அதை ஏற்றுக்கொண்டு அதை பிரசாதமாக மாறிதான் நமக்கு வழங்கப்பட்டிருக்கு. பிரசாதத்தை வந்து நம்ம என்னைக்குமே வந்து இது செய்யக்கூடாது. அத என்ன சொல்லுவாங்க அதுக்கு, அது வந்து அதை வந்து பழி சொல்லக்கூடாது இல்லையா? இந்த பிரசாதம் நல்லா இருக்கு, அந்த பிரசாதம் நல்லா இல்லை அப்படிலாம் நம்ம பேசவே கூடாது. இறைவன் ஸ்வீகரித்த பிறகு அதை பத்தி நாம பேசவே கூடாது. நம்மளால் முடிஞ்ச நிறைய சாப்பிட முடியலன்னா கொஞ்சமா வந்து ஒரு ஸ்பூனாவது எடுத்துக்கணும். ஸோ அதை அவங்க பெருமையா வேற சொன்னாங்க. ஸோ அதனால நான் வந்து எதுவுமே பேசல. ஸோ இன்னும் அஜ்ஞானம் என்பது 25 வருஷம் கிட்டத்தட்ட அவங்க சுத்தின்னு தான் இருக்காங்க அந்த அங்க கோயிலுக்கு இல்லையா? டெய்லி கௌர ஆரத்திக்கு வராங்க. ஆனா இப்படி பேசும்பொழுது நாம ஒண்ணுமே சொல்ல முடியாது. ஸோ இது நம்ம அதாவது இறைவனிடத்துல நாம பிரார்த்தனை மட்டும் தான் வைக்கணும். அவ்வளவு கருணை உள்ளம் அங்க. ஜெகநாதர் இஸ் வெரி வெரி ஜாகிரதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா இஸ் ஆல்வேஸ் இந்த அலர்ட் மோட்ல இருப்பார். ஸோ நம்ம எதை பேசினாலுமே அவருக்கு கேட்டுடும் அங்க இருக்கக்கூடிய ஜெகநாதர் மட்டும். ஸோ வாட் எவர் வி திங்க் அதனுடைய ரெஸ்பான்ஸ் வந்து நமக்கு கண்டிப்பா தெரிஞ்சு போயிடும். ஸோ இது என்னுடைய அனுபவத்திலையும் நான் பார்த்திருக்கேன். ஐ திங்க் ஒன் ஆஃப் த ரியலைசேஷன் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அன்னைக்கு எல்லாம் உபவாசம் இருந்து ராதாஷ்டமி அன்னைக்கு. ஸோ அன்னைக்கு அங்க கிருஷ்ணர் ராதை கிடையாது இல்லையா? அதனால பிரசாதத்தை சாயங்காலம் வந்து ஸ்வீகரிக்கணும்னு நினைச்சேன். ஆனா அங்க போகும்பொழுது எனக்கு அந்த பிரசாதத்தை வாங்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு தென்படலை. அதனால நான் கீழே இறங்கி வரலான்னு நினைக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய டெம்பிள் பிரசிடென்ட் வந்து பிரசாதம் வாங்கிட்டு போயிருன்னு சொல்லிட்டு டப்பால போட்டு கொடுத்து அனுப்பிச்சாங்க. ஸோ அங்க இருக்கக்கூடிய அர்ச்ச விக்கிரகத்துல கௌரனித்தாய் தான் இருக்காங்க. ஸோ கௌரா யாரு? ஆக்சுவலி சைத்தன்ய மகாபிரபு. சைத்தன்ய மகாபிரபு யாரு? அதாவது ராதை உடைய பாவம் மற்றும் கிருஷ்ணருடைய ரூபம் இல்லையா? சோ அங்கே ராதைனுடைய கருணை அந்த அன்னைக்கு வந்து கிடைச்சது அந்த ரசமயி மாதாஜினாவுடைய கருணையால. சோ இப்படி நம்ம பிரசாதத்தை ஸ்வீகரிக்கணும் அப்படிங்கிற அந்த உந்துதல் நமக்கு இருக்கணும். நம்ம நிறைய சாப்பிடணும்ட்டு இல்லை, இத்தனோண்டு சாப்பிட்டா போறோம் இல்லையா? அது எப்படின்னா இருக்கட்டும், ஆனா 2 ஸ்பூன் வந்து நம்ம கண்டிப்பா சாப்பிடணும். அந்த ஒரு இது நமக்கு கிடைக்கணும்ன்ற அந்த இது இருக்கணுமே ஒழிய நம்ம அது நல்ல டேஸ்டா இருக்கா இல்லையா நம்ம அனலைஸ் கண்டிப்பா பண்ணக்கூடாது. ஸோ இது எல்லாமே பௌதீக பிளாட்ஃபார்ம் இல்லையா? ஸோ ஒருத்தர் பௌதீக பிளாட்ஃபார்ம்ல இருந்தாங்கன்னு வச்சுக்கோ, ஆன்மீக தளத்துக்கு போக முடியாது. அதுல இருந்து வெளியே வரணும்ன்ற முயற்சி கண்டிப்பா இருக்கணும் இல்லையா? இது அப்படி அவங்க இல்லைன்னா அவங்களுக்கு நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்களுக்கு நாம வந்து பிரார்த்தனை செய்யணும். ஓகே, சோ அவரை பொறுத்தவரை இது போன்ற வேள்விகள் தேவை செய்ய ஒருத்தர் அந்த பிளாட்ஃபார்ம் போகும்பொழுது சங்கீர்த்தன யஜ்ஞம் செய்தாலே போறோம். இந்த யுகத்துக்கு அந்த யுக தர்மத்துக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கோ அது செய்தா போறோம் இல்லையா? பகவத்கீதையிலையும் திரைகுண்ய விஷயா வேதா நிஸ்திரைகுண்யோ பவார்ஜுனா நிர்வந்தோ நித்திய சத்வத்தோ நிர்யோகஷேம ஆத்மவான். அதாவது வேதங்கள் முக்கியமாக ஜட இயற்கையின் குணங்களை பற்றியே பேசுகிறது இல்லையா? நம்ம எல்லாம் 95% ஃப்ளவரி வேர்ட்ஸ் தான் இல்லையா? சோ இக்குணங்களுக்கு நின்று விடுபடுவாயாக அப்படின்னா அந்த யஜ்னங்கள் பண்றது எல்லாமே ஒரு பலனுக்காக செய்யறது. ஸோ அந்த பலனை வந்து நாம கண்டிப்பா வந்து விடுபடணும். எல்லோரினும் உயர்ந்தவன் ஆகுக அப்படின்னா 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில செல்லும் பொழுது பகவானுக்கு திருத்தொண்டு செய்யறது தான் வந்து ஹையஸ்ட். எல்லா இருவினைகளிலிருந்தும் அடைதல் காத்தல் என்ற கவலைகளிலிருந்தும் விடுதலை பெறுக. இதை அடையணும், இதை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த இது இல்லையா? மேலும் துக்கம் சுகம் துக்கம் இதெல்லாமே இருமைகளிலிருந்து நாம வெளியே வர்றது, பாவம் மற்றும் புண்ணியங்களிலிருந்து.
அதை பற்றி எல்லாம் நீ வந்து யோசிக்க வேண்டாம், எப்பொழுதும் ஆத்மாவில் நிலை பெறுவாயாக. சோ ஆத்ம நிலை, தன்னுணர்வு பாதையில நிலை பெறு அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனனுக்கு வந்து சொல்றார் கிருஷ்ணர் இல்லையா. வேதங்களில் கூறப்பட்டுள்ள சடங்கு முறைகள் எல்லாம் அடிப்படையில், அதாவது சாதன பக்தி செய்யறவங்களுக்கு தான். ஒரு முறை நீ வந்து பாவம், பிரேமை அந்த மாதிரி நிலையில போனவங்க சாதன பக்திக்கான அதை வந்து செய்யணும்ன்ற அந்த இதை வந்து எடுத்துட்டு போக வேண்டாம். அவங்க அப்படி செய்தா கூட இந்த சாதன பக்தியாளர்களுக்கு ஒரு உதாரணமாக இருக்கணும்ன்றதுக்காக தான் செய்யப்படுவதை ஒழிய இல்லையா. இப்ப பிரபுபாதர் வந்து யஜ்னங்கள் எல்லாமே செயற்படுத்துவதற்கு வந்து இப்ப கோயில் இனாகிரேஷன்னா இதெல்லாம் செய்யணும்ன்றது எல்லாமே சொல்லியிருக்காரு. ஆனா உண்மையான யஜ்னம் வந்து சங்கீர்த்தன யஜ்னம், அதை தான் அவர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கார். அதனால் இது போன்ற வேத நடைமுறைகளை கடந்து விட வேண்டும் என்று அர்ஜுனனுக்கு அறிவுறுத்தப்பட்டார். அர்ஜுனன் செய்வதற்கு அறிவுறுத்தப்பட்டதெல்லாம் உன்னதமான பக்தி தொண்டுதான், வேற எதுவுமே கிடையாது. ஓகே, நான் இதோட நிறுத்துறேன். ஊர்ல இருந்து வந்த பிறகு உங்களுக்கு நான் ஐ திங்க் வியாழக்கிழமை உங்களை நாங்க கனெக்ட் பண்றோம். ஓகே, ஸோ காலையில 6:30 மணிக்கு கண்டிப்பா இதுலதான் இருப்பேன், ரூம்ல தான் இருப்போம். ஏன்னா 11 மணிக்கு செக் அவுட்டு, அதுக்கு முன்னாடியே செக் அவுட் ஆகும் பிரேக்ஃபாஸ்ட் ஆன பிறகு. ஸோ 6:30 மணிக்கு நான் டைமிங்ஸ் கரெக்டா சொல்றேன். ஸோ அங்க எப்போ பிரசாதம் காலையில கொடுப்பாங்க, அதை முடிச்சுட்டு வந்து உங்களுக்கு நான் கிளாஸ் எடுக்கிறேன். ஓகே, ஸோ தர்ஸ்டே ஒரு முறை அட்லீஸ்ட் பிருந்தாவனத்துல வந்து இந்த பாகவதத்தை உங்களோட சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்பை நான் ஏற்படுத்திக்கணும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் தர்ஸ்டே உங்களை எல்லாருமே நான் மீட் பண்றேன். அது வரைக்கும் நீங்க எல்லாருமே பகவானுடைய பக்தி தொண்டுல இருந்து நல்ல சேவை பண்ணணும் அப்படிங்கிற ஒரே ஒரு வேண்டுகோளோடையும் பிரார்த்தனைகளோடையும் நான் இன்னைக்கான கிளாஸை வந்து நிறைவு செய்யறேன். வாஞ்ச கல்பதாருபிய கிருபா சிந்துபிய வச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामाचार्य हरिदास ताऊ जय. हरे कृष्णा कृष्ण